श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकं लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् यो नित्यमच्युतपदाम्भुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणितृणायमेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये यत्पदाम्भोरुहध्यानविध्वस्ता शेषकल्मषः वस्तुताम् उपयातोऽहं यामुनेयं नमामि तम् रण्डाध्यायं द्वितीयोऽध्यायः संजय उवाच तं तथा कृपया विष्टं अश्रुपूर्णाकुलेक्षणम् विषीदन्तं इदं वाक्यम् उवाच मधुसूदनः श्रीभगवानुवाच कुतस्त्वा कश्मलमिदम् विषमे समुपस्थितम् अनार्यजुष्टम् अस्वर्ग्यम् अकीर्तिकरमर्जुन क्लैब्यं मा स्म गमः पार्थ नैतत्त्वय्युपपद्यते क्षुद्रं हृदयदौर्बल्यम् त्यक्त्वोत्तिष्ठ परन्तप अर्जुन उवाच कथं भीष्ममहं सङ्के द्रोणं च मधुसूदन इषुभिः प्रतियोत्स्यामि पूजार्हावरिसूदन गुरूनः पाहि महानुभावान् श्रेयो भोक्तुं वैक्ष्यमपि लोके श्रेयो भोक्तुं वैक्ष्यमपि लोके हत्वार्थकामांस्तु गुरुनिहैव हत्वार्थकामांस्तु गुरुनिहैव भुञ्जीय भोगान् रुधिरप्रदिग्धान् भुञ्जीय भोगान् रुधिरप्रदिग्धान् न चैतद्विद्मः कतरन्नो गरीयो न चैतद्विद्मः कतरन्नो गरीयो यद्वा जयेम यदि वा नो जयेयुः यानेव हत्वा न जिजीविषामः यानेव हत्वा न जिजीविषामः
Devastita Pramukhe Dhartharashtraha. Devastita Pramukhe Dhartharashtraha. Devastita Pramukhe Dhartharashtraha. Karpanyadosho Pahataswabhavaha. Karpanyadosho Pahataswabhavaha. Prachami tvam dharma sammudha chetaha. Prachami tvam dharma sammudha chetaha. Prachami tvam dharma sammudha chetaha. Yachreyasyan nischitam bruhitan me. Yachreyasyan nischitam bruhitan me. Yachreyasyan nischitam bruhitan me. Shishyasteham shadhimam tvam prapannam. Nahi prapashyami mama panudhyat. Nahi prapashyami mama panudhyat. Nahi prapashyami mama panudhyat. Yachokam uchoshanam indriyanam. Yachokam uchoshanam indriyanam. Yachokam uchoshanam indriyanam. Avapya bhuma vasapatnam riddham. Avapya bhuma vasapatnam riddham. Avapya bhuma vasapatnam riddham. Rajyam suranam api chadhipatyam. Rajyam suranam api chadhipatyam. Rajyam suranam api chadhipatyam. Sanjaya uvacha. Sanjaya uvacha. Sanjaya uvacha. Eva muktva hrishikesham. Eva muktva hrishikesham. Eva muktva hrishikesham. Udakesha parantapaha. Udakesha parantapaha. Udakesha parantapaha. Nayotsya iti govindam. Nayotsya iti govindam. Nayotsya iti govindam. Uktva tushnim babhuvaha. Uktva tushnim babhuvaha. Uktva tushnim babhuvaha. Tamuvacha hrishikeshaha. Tamuvacha hrishikeshaha. Tamuvacha hrishikeshaha. Prahasanniva bharata. Prahasanniva bharata. Prahasanniva bharata. Senayorubayor madhye. Senayorubayor madhye. Senayorubayor madhye. Vishidantam idam vachaha. Vishidantam idam vachaha. Vishidantam idam vachaha. Sorry. 18th shloka varaikku paathirukom. Ippa vandu one of the objectives இல்லை ஒரு ஆசை இந்த லெக்சரில் என்னன்னு கேட்டேன்னா கொஞ்சம் எனக்கு சயின்ஸோட கம்பைன் பண்ணி சொல்லணும்னு ஆசை. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக சொல்லி சொல்லி சயின்ஸுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, இல்லை இது ஒரு டைரக்ஷனில் போயின்ட்டுருக்கு அது ஒரு டைரக்ஷனில் போயின்ட்டுருக்கு, விஸ்வாசம் ஏற்பட மாட்டேன்றது, நம்ம என்னமோ அந்த காலத்துலேயும் இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, இப்போ என்னமோ எல்லாம் வேறு இதில் போயின்ட்டு இருக்க மாதிரி இருக்குது இல்லையா. அதனால் பட் தெர் இஸ் டெஃபினெட்லி எ லிங்க் பிட்வீன் சயின்ஸ் அண்ட் சாஸ்திரா, அட்லீஸ்ட் நம்ம சொல்கிற சாஸ்திரத்துக்கு. இப்போது முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பீரியடில் சயின்ஸ் வந்து இந்த சாஸ்திரத்தில் நமக்கு ஃபெய்த்தை ஏற்பட விடாமல் தடுத்துட்டுருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அதே சயின்ஸ் வந்து சாஸ்திரத்தை ஏற்படுத்த நம்ம ஃபெய்த்தை ஏற்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டுருக்கு இப்போ. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு வீடியோ பார்த்ததில் தெரியறது 50 years பேக் 99% ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஏத்தீஸாக இருந்தார். வாட் தே தாட் காட்னு கான்செப்ட் கிடையாது, இந்த மேட்டர் தானாக இவால்வ் ஆகுது அப்படின்ற நினப்பிலேயே அவளோட தீரீஸை ப்ரப்போஸ் பண்ணியிருந்தார். பட் இன்றைக்கி போடுறான் ஏர்த்தில் லைஃப் வந்து இட்ஸ் நாட் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறான். அதாவது முன்னாடியே சொல்லியிருந்தானா ஏர்த் மாட்டுக்கு இருந்தது, எங்கேருந்தோ ஒரு லைஃப் வந்தது, அது வந்து இப்படிலாம் ஆச்சு, இப்போ முதல்ல அமீபியாக இருந்ததுலாம் சொல்லிட்டு இல்லையா. இப்போ சொல்கிறான் டெஃபினெட்லி இட்ஸ் நாட் அன் ஆக்சிடென்ட், தெர் இஸ் அ டிசைன் அப்படிங்கிறான். அண்ட் இந்த ஏர்த்தில் லைஃப் இருக்கிறதுக்கு வெறும் சூரியனும் பூமி இருந்தால் மட்டும் போகலையா, இப்போ கண்டுபிடிக்கிறான் ஜூபிட்டர் மாதிரி ஒரு பிளானட் வேணுங்கிறான். ஏன் ஜூபிட்டர் மாதிரி பிளானட் வேணும்னா இந்த ஏர்த் மேலே ஃபாரின் ஆப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து விழாத மாதிரி அது அங்கேருந்து இழுக்கிறது பக்கத்தில்.
இல்லாட்டி யோசிச்சு பாருங்களோ அந்த ஸ்பேஸில் அதாவது அது மட்டுக்கு அங்கே வந்து இருந்துட்டுருக்கு, நிறைய ஆப்ஜெக்ட்ஸ் குறுக்க நெடுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கு, எல்லாம் பெருசு பெருசு சின்னதாக கூட போகிறோம், அது ட்ராவல் பண்ணுற ஸ்பீடில் போய் இடிச்சதுன்னா பெரிய டேமேஜ் ஆகும். பட் ஜூபிட்டர் மாதிரி இருக்கிற பிளானட்ஸ் என்ன பண்ணுறதுன்னா அந்த ஏர்த்துக்கு சில ஆப்ஜெக்ட்ஸ் வந்து மேலே விழாத அளவுக்கு அதோட கிராவிட்டிலாம் அதெல்லாம் இழுத்துட்டுருக்காங்க. ஸோ வெறும் சூரியன் மட்டும் இருந்தால் போகாது, வெறும் பூமி மட்டும் இருந்தால் போகாது, ஒரு சிஸ்டம் வேணும். இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு வெளியில் ஃபேக்டர்ஸ் இப்படி என்ன ஆகிடுதுன்னு கேட்டால் 50% 60% மேலே சயின்டிஸ்ட் வந்து எனக்கு தீஸ்டாக இருக்கான் எல்லாரும் எல்லாம் தெர் இஸ் டெஃபினெட்லி எ காட் அப்படிங்கிறாங்க. அவன் ஹபிள் வச்சுன்னு பார்க்கச்சு, டெலஸ்கோப் வச்சு பார்க்கச்சு, இப்படிப்பட்ட ஒரு டிசைன் வந்து கண்டிப்பாக இப்படி நேச்சுரலாக இருந்ததுன்னா ஒரு டிசாஸ்டராக இருக்கும் எப்பயோ. பட் இவ்வளோ விஷயங்கள் இப்படி இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக தெர் இஸ் நாட் ஓன்லி எ டிசைன் பட் எ டிசைனர் அப்படிங்கிறான், ஒரு ஃபோர்ஸ் இருக்குன்றான் கண்டிப்பாக. அப்புறம் இன்னொன்று சொல்கிறான், இப்போ எல்லா பிரபஞ்சத்துலேயும் ஒரு பார்ட்டிக்கல் ஆனது ஃபுல்லாக ஒன்று ஃபண்டமெண்டல் பார்ட்டிகல் இருக்குது அப்படிங்கிறான். அந்த ஃபண்டமெண்டல் பார்ட்டிகளுக்கு அவனே காட் பார்ட்டிகல் பேரும் வச்சுட்டான், அதுதான் காட் அப்படிங்கிறான். ஏன்னா இது ஒன்று தான் மொத்த யூனிவர்ஸையும் பரவி இருக்குங்கிற கண்டுபிடிக்கிறான். இப்போ முதல்ல ஆட்டம் நினச்சிருந்தான், ஆட்டம் இன்டிவிசிபிள்னா, அப்புறம் ஆட்டமை உடச்சா இது வருதுன்னா, திருப்பி அதை உடச்சா இப்படி போய் போய் கடைசியில் இப்போ சொல்கிறான், தெர் இஸ் சம் ஃபண்டமெண்டல் மேட்டர் விச் கனாட் பி டெஸ்ட்ராய்ட் விச் பர்வேட்ஸ் த என்டையர் யூனிவர்ஸ் அப்படிங்கிற. அப்போ இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிறுத்துறதுன்னு கேட்டால், நமக்கு நம்மளோட சாஸ்திரத்தில் இன்னும் ஃபெய்த் அதிகமாகிறது, நம்மள தான் சொல்லிகிட்டு இருக்கோம் பிரம்மத்தினால தான் ஜெகத் இருந்துட்டுருக்கு அப்படின்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கும் சாஸ்திரத்துக்கும் ரெண்டும் வந்து சயின்ஸையும் சாஸ்திரம் சொல்லலாம், சாஸ்திரத்தையும் சயின்ஸும் சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா மெத்தடாலஜி ஒன்று தான், அப்சர்வேஷன், அப்புறம் அதை ஜென்ரலைஸ் பண்ணுறது, அப்புறம் பிரின்சிபல்ஸை இது பண்ணுறது, ரெண்டுமே கியூமுலேட்டிவாக இருக்க நாலேஜ். இப்போ இப்போ இன்றைக்கி ஒருத்தர் சயின்ஸ் நான் புதுசாக ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாருன்னா அவருக்கு லைஃப் போகாது. முன்னாடியே இருக்கிற பிரின்சிபல்ஸை வச்சுருந்து தான் ஏஎஸ் டெவலப். நான் திருப்பி இல்லை இல்லை முதலே தான் ஐ வாண்ட் டு ஃபைண்ட் அவுட் நேட்டம், திருப்பி ஐ வாண்ட் டு ஃபைண்ட் அவுட் ப்ரோட்டான் இல்லட்டோம்னு சொன்னால் அவரை கண்டுபிடிக்கிறதுக்கே நான் இந்த அப்போ சாஸ்திரமும் என்ன கேட்டீங்கன்னா ஒரு கியூமுலேட்டிவ் ரிஷிகளுடைய அந்த ஞானம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி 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 இன்றைக்கி நமக்கு இந்த மாதிரி இதெல்லாம் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துருக்கு. ஸோ ரெண்டுத்துக்கு நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது. ப்ளஸ் பொதுவாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போது ஒரு குரூப்பில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டா கூட மிச்சம் எல்லா விஷயத்தோட ஞானம் நம்ம அசியூம் பண்ணுறோம். அசம்ஷன் கிடையாது, அது ஒரு இன்ஃப்ளன்ஸ். அது இப்போ ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டு இனிக்கும்னு நமக்கு ஒரு ஞானம் ஏற்படுறதா? அப்போ எந்த மாம்பழத்தை பார்த்தாலும் மாம்பழம் இனிக்கும் ஞானம் எப்படி ஏற்படுறது? இப்போது நம்ம என்ன எல்லா மாம்பழத்தை சாப்பிட்டு பார்த்தோமா? நமக்கு மாம்பழம்னா இனிக்கும்ன்ற ஞானம் திடமாகிறதுக்கு ஐடியலாக பார்த்தீங்கன்னா எல்லா மாம்பழத்தையும் சாப்பிட்டா தான் தெரியும், ஆமாம் இது நிற்கிறது இந்த இது நிற்கிறது. ஆனால் லைஃப்பில் அப்படி இல்லை, ஒன்று ரெண்டு சாப்பிட்ட உடனேவே ஒரு கியூமுலேட்டிவ் அனுபவத்தில் அடுத்தவா சொல்லி நம்மளும் தெரிஞ்சு என்ன பண்ணுறோம், ஜென்ரலைசேஷன் நிறைய பண்ணுறோம். சயின்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணிட்டுருக்கு. இப்போ அவன் என்ன எடுக்கிற எல்லா மாலிகுல்ஸும் பிரேக் பண்ணி பார்த்தானே, இப்படி தான் எல்லாருக்கும் அசியூம் பண்ணுறான். டாக்டர்ஸ்லாம் இருக்கா இப்போது ஹியூமன் பாடி வந்து ஹியூமன் பாடியில் உள்ளுக்குள்ளே இப்படி தான் இருக்கும். அவனா எல்லா பாடியுமா அந்த இது பண்ணி பார்க்குறா இருக்குன்னு, ஹார்ட் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு? அப்போ நமக்கு என்ன அர்த்தம் கேட்டதுன்னா ஜென்ரலைஸ் நாலெட்ஜ் ஆனது சயின்ஸ்லேயும் இருக்குது சாஸ்திரத்துலேயும் இருக்குது. அது மாதிரி தான் இவன் ஆத்மானா இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா அதே மாதிரி ஒரு அரைவல் தான். இதை சாஸ்திரம்னு சொல்லி விட்டுட்டு போயிடலாம், பட் இன்றைக்கி தேதிக்கு சாஸ்திரம்னு சொன்னால் பெய்த்து வரமாட்டேன்றது. அதனால தான் இந்த மாதிரி சயின்ஸுக்கும் சாஸ்திரத்துக்கும் நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது. அந்த பேசிஸில் நம்ம கொஞ்சம் அதை அப்பப்போ ஸ்மரிச்சுன்னு வச்சுக்கோ, யங்கர் ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் விஸ்வாசம் வர்றதுக்கு, ஏன்னா இது வேறு ட்ராக் அது வேறு ட்ராக்னு போட்டோம்னா அப்புறம் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். இப்போ அதனால் இப்போ முன்னாடி நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ரெண்டாவது அத்தியாயம் முழுக்கவே வந்து முழுக்க முழுக்க ஆத்மாவுக்கு இதுதான் ஸ்வரூபம், அழிக்க முடியாது, சரீரத்துக்கு அழிகிற சுபாவம் தான். மொபைல் ஃபோன் வச்சுன்னு வச்சுக்கோ, மொபைல் ஃபோனில் சிம் கார்டு இருக்குது, ஃபோன் இருக்குது, நம்மளே பார்க்குறோம். இப்போ சிம் கார்டு போய் அடிக்கடி மாற்றின்னு இல்லை, ஃபோனை தான் மாற்றின்னு இருக்கோம் அடிக்கடி. அது ஏற்படுற டேமேஜ்னா ஃபோனுக்கு தான், சிம் கார்டுக்கு எந்த டேமேஜும் ஆறுதில்லை. எத்தனை வாட்டி ஃபோன் கீழே வந்தாலும் சிம் கார்டு உடையிறது இல்லையே, அது மாதிரி ஆத்மாவுக்கு எந்த டேமேஜும் ஆறுதில்லை. மேபி நம்ம வந்து சிம் கார்டு அப்புறமா ஒரு நாலு ஏதோ அப்கிரேட் பண்ணால் 4G சிம் மாத்திரம், அது மாதிரிலாம் இல்லை கிடையாது. ஆனால் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எல்லா கான்செப்ட்லேயுமே உள்ளுக்குள்ள ஒரு வஸ்து இருக்குது, வெளில ஒரு வஸ்து இருக்குது. வெளியில் இருக்கிற வஸ்துக்கு டேமேஜ் ஆனால் கூட உள்ளே இருக்கிற வஸ்து வந்து அழியாமல் இருக்குது, அதுதான் அங்கே கான்செப்ட். இதையே நிறைய விஷயங்கள் சொல்லப்படுற திருப்பி திருப்பி, அது செகண்ட் சாப்டர் வரைக்கும் தான் அந்த மாதிரி இருக்கும், அப்புறம் கொஞ்சம் ட்ராக் மாறும். இப்போ அடுத்து இப்போ இது என்ன பார்த்தோம்னு சொன்னால், முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டார், ஆத்மா வந்து நித்தியம், சரீரம் அனித்யம்னு. அதுக்கு மேலே அதை கொஞ்சம் பல ஸ்லோகங்கள் என்ன பண்ணார்னு கேட்டீங்கன்னா உதாரணம் கொடுத்தார், எக்ஸ்பிளைன் பண்ணார் ஏன் ஆத்மா அழிக்க முடியாது, அழிக்க முடியும் ஏன் ஆத்மா அழிக்க முடியாதுன்னா
ரெண்டு வஸ்து இருக்கு லோகத்தில், அழியக்கூடிய வஸ்து, அழிக்கிற வஸ்து. எப்பயுமே அழியக்கூடிய வஸ்துவில் அழிக்கிற வஸ்துவானது பரவி வியாபித்து அழிக்க முடியும். அந்த மாதிரி ஆத்மா உள்ள வியாபிக்கிறதுக்கு ஆத்மாவை விட சூக்ஷ்மமாக எந்த வஸ்துவும் கிடையாது. எந்த தெர் இஸ் நோ ஃபோர்ஸ் விச் கேன் ப்ரிவென்ட் தி ஆத்மா. அதனாலேயே ஆத்மாவானது அழியாமல் இருக்குதுன்னு ஒரு லாஜிக் கொடுத்தார் நம்புறதுக்காக. அப்படிப்பட்ட இந்த ஆத்மா 19 ஸ்லோகம் பாருங்கோ. யேனம் வேதி ஹந்தாரம் யச்சேனம் மன்யதே ஹதம் உபௌதௌ ந விஜானீதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. இப்போ அர்ஜுனுக்கு முக்கியமாக டவுட் என்ன கேட்டால், இவன் கொல்கிறான் இல்லையா எதிரிகளை, கொல்லச்சு அவெல்லாம் இறந்து போய்டுறா, இவெல்லாம் செத்து போனால் இப்போ அவெல்லாம் இருக்க மாட்டா, ஆத்மாவும் போகிறது நினச்சிட்டு இருக்கான். அவன் ஒரு குழப்பம் இருக்கு அவனுக்கு, ஆத்மா இருக்குன்னு சொன்னால் ஆத்மா இல்லைன்னு வாதம் பண்ணிட்டு இருக்கான். அப்போ சொல்கிறான் கிருஷ்ணன் சொல்கிறார், அப்போ இந்த ஆத்மாவானது இந்த ஆத்மாவை கொல்ல முடியாது, மிச்சம் எதுவும் இந்த ஆத்மாவை கொல்ல முடியாது. அதாவது ஆத்மா இஸ் நெய்தர் கில்லர் நார் இட் கேன் பி கில்டு. ஏனம் வேத்தி ஹந்தாரம் எச்சேனம் மன்யதேகதம். எவன் ஒருவன் இந்த ஆத்மாவை கில்லர் நினைக்கிறானோ, இது கொல்லும் நினைக்கிறானோ, ப்ளஸ் ஹூவர் திங்ஸ் திஸ் ஆத்மா கேன் பி கில்ட், ரெண்டு பேருமே வந்து உண்மையாக தெரிஞ்சுக்கல. ஏன்னா அந்த ஆத்மாவானது ந ஐயம் ஹந்தி இட் டஸ் நாட் கில் எனிவன், ந ஹன்யத்தே இட் டஸ் நாட் கெட் கில்ட் அப்படின்னு. அதுக்கு பாஷ்யகாரர் சொல்கிறார், ஏனம் உக்த சுபாவம் ஆத்மானம் பிரதிஹந்தாரம் ஹரணஹேத்துகம் அப்பி யோ மன்யதே. இப்படி உக்த சுபாவம், இப்படி சொல்லப்பட்ட மேலே அந்த 5-6 ஸ்லோகத்தில் சொல்லப்பட்ட சுபாவத்தை உடைய ஆத்மாவை பிரதிஹந்தாரம் ஹரணஹேத்துகம். பிரதிஹந்தாரம் ஹரணஹேத்துகம்னா கொல்றதுக்கு ஒரு காரணம். அப்படி யார் நினைக்கிறானோ, மேலே யஹச்ச ஏனம் கேனாபி ஹேத்துனா ஹதம் மன்யதே, அதுக்கு மேலே எவன் ஒருவன் இந்த ஆத்மாவானது வேறு ஏதாவது ஒரு ஹேத்துனால கொல்லப்படும் நினைக்கிறானோ, உபௌ தௌ ந விஜானீதா, அந்த ரெண்டு பேருமே உண்மையை தெரிந்து கொள்ளவில்லை. உக்தைகி ஹேத்துபிஹி அசி நித்தியத்வாது, சொன்ன காரணங்கள்னாலேயே அது நித்தியம். என்ன காரணங்கள் சொன்னார், போன கிளாஸில் பார்த்தோம் இல்லையா, பிரமாத்ரு விஷயம் அது, ஏக ரூபமாக இருக்குது, அனுபயச்சாத்மா இருக்கு, பிரமாத்ருத்வாத்து வியாபகத்வாத்து, அதாவது ஒரு விஷயம் அழிக்கப்படணும்னா இட் ஷுட் பி மேட் ஆஃப் பார்ட்ஸ், ஆத்மாவானது நாட் மேட் ஆஃப் பார்ட்ஸ்னு பார்த்தோம். ரெண்டாவது வந்து ஏக ரூபமாக இருக்குது, அதுவும் இல்லாமல் ஒரே எல்லா இடத்துலையும் ஒரே ஆத்மா தான் இருக்கு, உடம்பு முழுக்க வேறு ஒரு ஆத்மா இல்லை. பிரமாத்ருத்வாத்து, அந்தந்த ஆத்மாவை அந்தந்த ஆத்மா தான் அறிஞ்சிக்க முடியும். என்னுடைய ஆத்மாவை ஐ கேனாட் சீ இட் அஸ் அன் ஆப்ஜெக்ட். இப்போ சரீரம் தான் எனக்கு ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலெட்ஜ், நாட் ஆத்மா, பிகாஸ் ஆத்மா சப்ஜெக்ட். அறிந்து கொள்வது தான் ஆத்மா, அறியப்படுறது இல்லை. அப்போ லோகத்தில் வந்து ஒரு விஷயத்தை கொல்லணும்னு சொன்னாச்சு டிஸ்டர்ப் பண்ணணும்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அது அறியப்பட வேண்டிய விஷயமா இருக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுட்டு எப்படி அழிக்கலாம்னு. பட் அந்த மாதிரிலாம் ஆத்மாவானது நாட் ஃபவுண்ட், இட் இஸ் நோன் பை தி ஆத்மா இட் செல்ஃப். பிரமாத்திரனா நோயர், இட் இஸ் நாட் நோன், இப்படி கையில் எடுத்து பார்க்குற விஷயமானது இல்லைன்னு சொன்னார். அப்புறம் வியாபகத்வாத்து, அது பரவி இருக்கிறதுனால, அது பரவி இருக்கிறதுனால அதுக்குள்ளே பரவறதுக்கு எந்த இதுவும் இல்லாததுனால, அதுதான் வந்து என்ன சொன்னார்னா இங்கே உக்தைஹி ஹேத்துபிஹி, இப்படி சொல்லப்பட்ட காரணங்கள்னால அசி நித்தியத்வாத்து, அதனுடைய பெர்மனன்சி ஏவ அயம் ஹரணஹேத்துகு நான் பவதி, அதனாலேயே அது கொல்வதற்கான காரணம் கிடையாது. அதையவச்ச, அதாவது கொல்லப்படுறதுக்கு காரணம் கிடையாது. அதையவச்ச அயம் ஆத்மா நான் ஹன்யதே, அதனால் அது கொல்றதும் கிடையாது. ஹந்தி தாத்துகு அப்பி ஆத்ம கர்மக ஷரீர வியோக கர்ணவாச்சி. இப்போ லோகத்தில் ஒன்று சொல்கிறோமே, இதை கொல்லாத அதை கொல்லாத இருக்கமே பார்ப்போம்னா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ ஆத்மாவுக்கு நாசம் இல்லைன்னா லோக்கத்தில் சொல்கிறோமா இல்லையா, இதை கொல்லாத, ஏன் அதை வேஸ்ட்டாக கொல்ற, அதை கொண்டுடுவான்னு சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், ஷரீர ஆத்ம வியோகம் தான் அதுக்கு காரணம். ஷரீர ஆத்ம வியோகம், ஆத்ம கர்மக்க ஷரீர வியோக கர்ணவாச்சி, ஆத்மாவை ஷரீரத்தை பிரிக்கிறது தான் மரணம், நாட் டெஸ்ட்ராயிங் தி ஆத்மா. ஷரீரம் தான் போகிறது, அதை கூட அன்டைம்லேயே நம்ம பண்ணக்கூடாது. இந்த மாதிரி யுத்தம் மாதிரி வரைச்சு அது வேற கொல்றது, காரணம் இல்லாமல் உயிரை கொண்டோம் வச்சுக்கோங்கோ, அது மாட்டுக்கு டைம்லியே ஒரு டைமில் அதுக்கு டெத் வர வேண்டி இருக்கு. நம்ம போய் என்ன பண்ணுறோம், இன்டர்ஃபியர் பண்ணுறோம் அந்த ப்ராசஸில், அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லப்படுறது. அதாவது ந ஹிம்சியாத் சர்வா பூதானி பிராமணோ ந ஹந்தவியான்னா ஸ்ருதி வச்சனம் இருக்குது. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், இத்தியாதீனி அபி சாஸ்திராணி அவிஹித ஷரீர வியோக கரண விஷயானி. சாஸ்திரத்தில் சொல்லப்படாத பர்மிட் பண்ணாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஏன்னா இப்போ யஜ்யத்தில் யாக யஜ்யங்களில் வந்து
சாக்ரிஃபைஸ் ஆஃப் அனிமல்ஸ் வந்து அக்செப்ட் அலோவ் பண்ணுறது. யுத்தத்தில் வரைச்சே நம்ம கில்லிங் அலோவ் பண்ணுறது, அதை வந்து குழப்பக்கூடாது. இப்போ மாரல் இதுக்காக சொல்கிறார், சாஸ்திராணி அபிஹித சரீர வியோக கரண விஷயாணி. சாஸ்திரங்கள் ஏன் அப்படி சொல்கிறதுன்னு கேட்டால், இதெல்லாம் ப்ரொஹிபிட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் ந ஹிம்சியா சர்வாபூதானா, காரணம் இல்லாமல் தேவையில்லாமல் எந்த உயிரும் கொல்லக்கூடாது. பிராமணோன அந்தவியானா, ஒரு பிராமணனை வதம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்துடும். அப்படிலாம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சாஸ்திரத்தில் விதிக்கப்படாத அந்த சரீர வியோகத்தை பண்ணக்கூடாது. ஆக மொத்தம் சரி டெத்துன்னு என்னன்னு கேட்டால், ஆத்ம சரீர வியோகம், வியோகம்னா செப்பரேஷன். பர்த்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆத்மாவுக்கும் இன்னொரு பூத பஞ்சபூதத்தை சரீரத்தோட சேர்க்க தான் பர்த். அதுக்கு காரணம் கர்மான்னு பார்த்தோம். இப்போ இந்த கர்மாவை வந்து ப்ராக்டிக்கலாக எப்படி யூஸ் பண்ணலான்றதுக்கு ஒரு இது சொல்கிறேன். அதாவது பராசரப்பட்டர் என்ன பண்ணாருன்னா, ஸ்ரீரங்கத்தில் அவருடைய சிஷ்யரோ யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட வந்து தன்னுடைய பெண்ணுக்கு விவாகம் கல்யாணம் செலவு ஜாஸ்தி இல்லையா, அதனால் பராசரப்பட்டர் அவர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டார், இந்த மாதிரி கொஞ்சம் பணம் உதவி பண்ணால் நல்லாயிருக்குன்னாரா. ஆஹா பண்ணலாமேன்னு சொன்னார். இவர் சொன்னார, இவருக்கு என்ன காரியமோ இல்லை என்ன தசையோ தெரியல, விவாகத்துக்கு இவரால் ஹெல்ப் பண்ண முடியலை. அவரும் எப்படியோ கஷ்டப்பட்டு விவாகத்தை பண்ணிட்டாராம். இது விவாகம் நடந்ததுக்கப்புறமா பராசர வட்ட சிஷ்யாலோட ரங்கநாதர் சேவிக்க கோயிலுக்கு போகிறார். போயிட்டு வரைச்சி அந்த எந்த ஹெல்ப் கேட்டிருந்தாலும் அவர் எதிர வரார். வந்த உடனே அவருக்கு ரொம்ப கோபம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா அப்படின்னு அந்த காலத்து சொல்கிறா இல்லையா, அது மாதிரி என்ன ஓய்னா பெரிய மனுஷனா, இது மாதிரி பணத்தை கொடுக்கன்னு சொல்லி தரலையே, எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அவன் நம்பியிருந்தேன்னு அவன் மட்டுக்க கற்று சொல்லிகிட்டு இருக்கான். பராசரப்பட்டர் அமைதியாக இருக்கார், ஒரு வார்த்தை சொல்லலை. மன்னிச்சிடும் சுவாமி, நான் வந்து தப்பு தான் பண்ணதுன்றார். கூட வந்தவர்களில் பயங்கர போவோம், எவ்வளோ பெரிய ஆச்சாரிய புரிஞ்சு அவரை பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்குறான், எப்படி சுவாமி சும்மா இருக்கலான்னு இப்போ இருக்கிற மாதிரி தான் அப்பையும் சிஷ்யாலாம் ரொம்ப ஆக்ரகமாக இருக்கா. பட்டர் அப்போ மௌனமாக இருந்தாராம். என்ன காரணம்னு கேட்டேன்னா, நம்ம ஒரு தவறு செய்திருக்க, அந்த தவிர ஒருத்தர் பப்ளிக்காக நம்மளை வந்து சுட்டி காட்டச்சு, நாலு பேர் காதில் வேற மாதிரி சொல்லச்சு, அதை சந்தோஷப்படணுமா. ஏன்னா நம்ம குவைட்டாக இருந்தால் கர்மாலாம் கழியிறதான், நம்ம குவைட்டாக இருந்தால் கர்மாலாம் கழியிறது, ரியாக்ட் பண்ணால் இன்னும் வட்டியோட ஜாஸ்தியாக போகிறது. இதோட கவுண்டர் உள்ட்டா என்னன்னு கேட்டால், யாரோ நம்மளை புகழ்ந்து பேசுகிறா வச்சுக்கோ, அங்கே நம்ம ஆ சொல்லுங்கள் மேலே ஆகட்டும் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகுது, அப்பயும் கர்மா கூடுறது தான். ஏன்னா அடுத்ததாக புகழ்கிறத வந்து காதால் நம்ம கேட்கக்கூடாது, நம்மளும் கேட்டு ரிஜாய்ஸ் பண்ணால் கர்மா கூட ஜாஸ்தியாக இருந்தான். அது மாதிரி அர்த்தமாக நம்மளை ஒரு தோஷத்தை நம்ம மேலே இருக்க தோஷத்தை சொல்லச்சு, பொதுவாக தோஷம் சொல்லச்சு தான் கோபம் ஜாஸ்தியாக வரும். நீ மட்டும் நான் ஒழுங்கான ஆரம்பிப்போம். அப்போ அந்த மாதிரி இருக்குச்சு, நம்ம என்ன நினச்சிக்கணும்னா, படா ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்த கொஞ்சம் கர்மாவை கழிக்க, நல்லா சொல்லுப்பா மேலே சொல்லுப்பா நல்லா சொல்லுன்னு சொல்லி என்ன பண்ணணும்னா கர்மாவை கழிச்சிக்கணும். இது ப்ராக்டிக்கலாக நினச்சிக்கணும். நமக்கு ஒரு கஷ்டம் வந்ததுன்னா சரி விட கர்மா கழிகிறது, நல்லது வந்ததுன்னா பயப்படணும், ஐயோ நல்ல விஷயம் நடக்கிறதே அப்படின்னு சொல்லி பயப்படணும். ஏன்னா இது இன்னும் கர்மாவை கூட்டி கொடுக்க போகிறதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி கர்மாவை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கோம் கேட்டால், இது மாதிரி நம்ம இட் ஹெல்ப்ஸ் அஸ் டு பிரிங் இன் ஈக்வானிமிட்டி மைண்டில். சரி ஏதோ கஷ்டம், ஏதோ புது ஜென்ம கர்மா, இன்றைக்கும் பெரியவாலாம் அப்படி தான் இருக்கா. சில பேர்லாம் ஒரு கஷ்டம் வந்தால் என்ன ஒருத்தர் சொல்வார், எங்கள் குரு ஒருத்தர் சொல்வார், என்ன பாகவத அபிசாரம் பண்ணேன்னு தெரியல, இந்த மாதிரி ஆகிட்டுருவா. அதான் அவள் தாட்டே ஏதோ நடந்துருது, எங்கேயோ ஊந்துட்டே இருக்கல, கையில் அடிபட்டுருதுன்னா என்ன அபிசாரம் பண்ணேன்னு தெரியல, அவள் தான் அவளோட தாட்டே ஏதோ பண்ணியிருக்க முடியல நடந்திருக்குன்னு. நம்மளா இருந்தால் அந்த அந்த ஃபேக்டர்ஸை வச்சுட்டு இருப்போம், உட்காந்து குழந்தைக்கு சொல்கிற மாதிரி அச்சின்னு சொல்லிட்டு தரையை அடி அதை அடின்னு சொல்லாமல் பண்ணிட்டு இருக்கோம் தர. இவாளோட எண்ணம் இப்படி இருக்குது, அதான் அந்த பக்குவப்பட்ட நிலை. அதனால் கர்மாவை நம்ம இப்படி தான் நினச்சிக்கணும், கெட்டது நடந்தால் சரி ஏதோ கர்மா கழியிறது அப்படின்னு நினச்சிக்கணும். அப்போது அந்த கர்மானால் சரீர புது சரீர யோகம் கிடைக்கிறது, அதே கர்மானால் இருக்கிற சரீரமானது போகிறது. அப்போ திருப்பி சொல்கிறார் இன்னொரு ஆங்கிள்னு சொல்கிறார், ந ஜாயதே ம்ரியதே வா கதாசித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயஹ அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே ந ஜாயதே ம்ரியதே வா கதாசித். இது பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லை, இது ஆத்மா. நாயம் பூத்வா பவிதா வா ந பூயஹ, இது வந்து ஒன்ஸ் இருக்கு இல்லையா, இல்லாமல் போகாது, இருந்தே ஆகும் எப்பயுமே. அதாவது அதுக்கு பிறப்பு கிடையாது இறப்பு கிடையாது, ஆனால் இருந்துன்னு இருக்கு. இப்படி இருக்கிற வஸ்து இல்லாமல் போகாது, இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன் இதெல்லாம் சொல்கிறாருன்னு கேட்டேன்னா, சில சாஸ்திரங்களில் சிலது ஒத்துன்ட்ருக்கா, சில விஷயங்களுக்கு பிறப்பு கிடையாது இறப்பு இருக்குது, சில விஷயங்களுக்கு பிறப்பு கிடையாது அனாதி ஆனால் எண்டு இருக்குன்னு சொல்கிறோம். ஏன் இப்போ கர்மா எல்லாமே எடுத்துப்போமே, கர்மா அனாதி, அதுக்கு அந்தமும் கிடையாதுன்னு சொன்னால் வச்சுக்கோ, நம்ம சம்சாரத்தில் இருந்துகிட்டே இருக்க வேண்டியது தான்.
அப்போ கர்மா பரிய ஃபேக்டர் வந்து அனாதி, பிகினிங் இல்லை, அதுக்கு பிறப்பு கிடையாது, ஆனால் எண்டு இருக்கா இல்லையா? அது மாதிரி ஆத்மா கிடையாது. சில விஷயங்கள் உண்டாருது, உண்டான விஷயம் அப்படி இருந்துகிட்டே இருக்கும், அப்படி சில விஷயங்கள் இருக்குது, அது மாதிரியும் கிடையாது. இது இதுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. நான் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா, இது மாட்டுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இந்த ஆத்மாவானது. அஜஹா, அஜஹானா திருப்பி அதுக்கு ஒரு வேர்டு, ஆனால் ஜாயத்தே உண்டாகாது. அஜஹானா ஆட்டுக்கும் பேர் உண்டு, ஆனால் அதில் அஜஹானா அது வந்து எட்டர்னல், இது நாட் பார்ன். நித்யா, ஒரு நித்யஹான்னு போட்டார், ஏன்னா அஜஹான சரி பிறப்பு கிடையாது, இறப்பு உண்டானு திருப்பி கேட்கலாம். நித்யா எட்டர்னல். சாஸ்வதா, அயம் புராணஹா. புராணஹாக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னு கேட்டால், புராணம்னாலே புறாபி நவஹ, பழசாக இருந்தால் கூட புதுசு மாதிரியே இருக்கிற வஸ்து. இப்போ லோகத்தில் நம்ம புதுசாக ஒரு வஸ்து வாங்கினோம்னு வச்சுக்கோங்க, கார் வாங்கினோன்னா ஒரு மாதத்துக்கு பல பலன் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அப்படியே கலர் ஃபேடாகிட்டே இருக்கு. இந்த ஆத்மானது அப்படி இல்லை, எவ்வளோ பழசு, ஏன்னா ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்குது, இருந்தால் கூட அது அனுபவம் இருக்குது, ஒரு ஒரு அனுபவமும் புதுசு புதுசு புதுசாக இருக்க மாதிரியே இருக்கு. இப்போ பொதுவாக சாப்பிட்ற வஸ்து வச்சுக்கோ, பத்து ஐட்டம் சாப்பிட்டோம்னா 11வது திகட்டி போயிடும், கூட சாப்பிட்டது தான், வேறு எதாவது புதுசாக ட்ரை பண்ணலாம்னு தோன்றது. ஆனால் ஆத்மா அப்படி இல்லை, புராணக அப்படின்னா அந்த ஒரு ஒரு அனுபவம் க்ஷணமும் ஏற்படுற அனுபவமானது புதுசு மாதிரி இருக்கும். புறாபி நவ. பாஷ்யகாரர் சொல்கிறார், உக்தைஹி ஏவ ஹேதுபிஹி நித்யத்வாத் அபரிணாமித்வாத் ஆத்மனஹ ஜென்ம மரணாதைக சர்வே ஏவ அச்சேதன தேக தர்மாக ந சந்தி இது உச்சதே. சொன்ன காரணங்கள்னாலேயே நித்யத்வாத் நித்தியமாக இருக்கிறதுனால, அபரிணாமித்வாத் மாற்றத்தை அடையாது, நித்தியமாக இருக்கே அப்போ மாற்றத்தை அடையமான்னு கேட்கலாம். ஏன்னா நம்ம என்ன சொல்லிட்டுருக்கோம், விசிஷ்டாவித சம்பிரதாயத்தில் பிரகிருதி நித்தியம்தான், ஜீவாத்மாவும் நித்தியம்தான், எம்பெருமான் நித்தியம்தான். அப்போ எப்படி மூணுக்கு வித்தியாசம் சொல்கிறதுன்னா, பெருமாளுக்கு வந்து ஸ்வரூபத்தா ஸ்வபாவத்தா, ஸ்வரூபமும் மாறாது ஸ்வபாவமும் மாறாது. பிரகிருதிக்கு ஸ்வரூபமும் மாறும் ஸ்வபாவமும் மாறும், ஜீவாத்மாவுக்கு ஸ்வரூபம் மாறாது ஸ்வபாவம் மட்டும் மாறும். ஏன் ஸ்வபாவம் மாறுறதுனா, அதனால தான் பிறக்கிறான் வந்து. ரெண்டுமே இவனுக்கு மாறாமல் இருந்தால் சொல்லி இவனும் பிறக்கவே கூடாது, அதாவது இந்த இது சம்சார விஷயம் வரக்கூடாது, அதனால் வந்து இது மாதிரி இருக்குது. அப்போ மூணுமே நித்தியம், அதனால என்ன போட்டார், நித்தியத்வாத்து நித்தியமாக இருந்தாலும் அபரிணாமித்வாத்து அதாவது ஸ்வரூபத்தக பரிணாமம் இல்லாததுனால ஆத்மனக ஜென்ம மரணாதேக சர்வே ஏவ, இப்படிப்பட்ட ஜென்ம மரண இதெல்லாம் எதோடது அச்சேதன தேக தர்மங்கள், இந்த தேகத்துடைய தர்மமே தவிர ஆத்மாவுக்கு கிடையாது இது உச்சதே. தத்தன ஜாயத்தே மிரியத்தே இது வர்த்தமானத்தையா சர்வேஷு தேகேஷு சர்வைஹி அனுபூயமானே ஜென்ம மரணே கதாச்சித் அப்படி ஆத்மானஸ்பிருஷத. சரி, இப்போ பிரசன்ட்னு சொல்லியிருக்கார், இது பிறப்பதில்லை இறப்பதில்லைன்னு. அப்போ மேபி எப்பயோ ஒரு தடவை பிறந்திருக்கலாம் இல்லையா? இப்போ கர்மா கூட பாருங்க, நம்ம என்ன சொல்கிறோன்னா, கர்மாவோட பிகினிங் நமக்கு தெரியாததுனால பிகினிங்லெஸ்ன்னு சொல்லிட்டுருக்கோம். அது மாதிரி எங்கள் காலத்தில் ஒருத்தர் சொன்னால், எங்கள் காலத்தில் ஏதோ ஓலைச்சுவடி இருக்குன்னா, எப்போ இருக்குன்னு தெரியல, நாளாக இவ்வளோ இருந்துருக்கு, எப்போ இருக்குன்னு தெரியலன்னா, அப்போ இன்றைக்கி தெரியல நேற்றுக்கு தெரியல, மேபி அப்போ 250 வருஷம் இருந்திருக்குமா இல்லையா? அப்போது அது மாதிரி இருக்கணும்னு கேட்டால், பிரசன்டென்ஸ் சொன்னால் கூட நே கதாச்சித்து எப்பயுமே அதுக்கு ஆத்மாவை ஸ்பர்ஷிப்பதில்லை, எது ஜென்மமோ மரணமோ. நாயம் பூத்வா பவிதா வான பூயா, இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டால், அயம் கல்பாதோ பூத்வா பூயா கல்பாந்தே ச ந பவிதா இது ந. இப்போது நமக்கு 1 வருஷ காலம் இருக்கு இல்லையா, 1 இயர் ஸ்பேன், இது வந்து தேவர்களுக்கு 1 டே. அப்போ நம்மளுடைய லைஃப் ஸ்பேன் பார்த்தோம்னா 100 இயர்ஸ் சொல்லச்சு, அவளுக்கு அது 100 நாள் கணக்கு வச்சுக்கோ. அப்போ அவளுடைய வருஷமானது இன்னும் ஜாஸ்தியாக போகிறது. அப்போ நம்மளோட ரேஞ்ச் பகுதி அவ ரேஞ்ச் பகுதி ஜாஸ்தி, ஏன்னா அந்த நித்தியம் அனித்தியம் பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ் தான், இதை காட்டிலும் லைஃப் ஸ்பேன் ஜாஸ்தி, அப்போ இதை காட்டிலும் அது நித்தியமாக இருக்க மாதிரி இருக்குது, இப்போ அழியாத மாதிரி இருக்குது. இப்போ இப்படி பார்க்கச்சு பிரம்மா இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து அவர் நல்ல பிதாமகன்னு பேர் வரும். எப்போ டிவியில் பார்த்தாலும் பார்த்தாலும் வெள்ளதாடியோட தான் இருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா, கல்ப ஆதியில் அப்பா அவர் சிருஷ்டி பண்ணிவிட்டு டெத்து வந்து அடுத்த கல்பத்தோட கடைசியில் தான். அப்போ அவாந்திர பிள்ளைங்கள் நடுவில் ஏற்படுற பிள்ளைங்கள்லாம் ஒன்றுமே ஆகாது அவருக்கு. அப்போ அவரோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப ஜாஸ்தி, அதான் கேட்குறாரு. இப்போது இப்போ அவர் எடுத்துட்டோம்னா, நமக்கும் அவருக்கும் டிஃபரன்ஸ் பார்த்தோம்னா, அவர் இடையில நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ எறும்புக்கு நம்மளுமே எடுத்துக்கலேன், நம்ம லோக்கலில் இப்போ பிதாமகில் கணக்கு தெரிய மாட்டார், இப்போ எறும்பு நம்மளே எடுத்துக்கோ, எறும்பு இங்கே இருக்குது, அப்படி எழுந்துக்கிச்சே பார்த்தா 4 எறும்பு செத்து போயிருக்கு. இப்போது நமக்கு ஒன்றும் ஆறுதல், இப்போது அதோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப சின்னது. அப்போ அது கம்பேர் பண்ணாமலாம் என்னது, தேவர்கள் மாதிரி நித்தியர்களாக இருந்துருக்கோம் நம்ம, அது மாதிரி இருக்கான்னு கேட்டால் அது மாதிரியும் கிடையாது, அது மாதிரியும் கிடையாது. கேஷுச்சித்து பிரஜாபதி பிரபிருதி தேகேஷு ஆகமேன உபலப்யமானம் கல்பாதோ ஜனனம் கல்பாந்தேச்ச மரணம் ஆத்மானம் ந ஸ்பிருஷதி இத்தியர்த்தா.
பிரஜாபதிகள்லாம் சிருஷ்டி கிரமங்கிறதெல்லாம் முதல்ல பிரஜாபதிகள்லாம் வருவா, அப்புறம் அவள் பிரஜைகளை சிருஷ்டி பண்ணுவா, இப்படி மனுஷா வரைக்கும் வருது. அப்போ அவளுடைய காலமானது ஜாஸ்தி, அவள மாதிரியும் கிடையாது. பிரஜாபதி பிரபுத்தினா அவள மாதிரி இருக்கக்கூடிய அவளுக்கும் என்னென்று ஒரு ஜென்ம மரணமானது அவளுக்கும் உண்டு, அந்த அவளுடைய தேகத்துக்கும் உண்டு. அத சர்வே தேககத ஆத்மா அஜஹ அத ஏவ நித்யஹ சாஸ்வத. அதனால இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா இருக்கே அது அஜஹ அன்பான், நித்யஹ சாஸ்வதனா எட்டர்னல். பிரகிருதிவத் அவிஷத சதத பரிணாமைகி அபி நன்மியதே. பிரகிருதி மாதிரி நித்தியம் சொல்லிட்டு பரிணாமம் இருக்கான்னு கேட்டால் பரிணாமமும் கிடையாது. பிரகிருதிவத் அவிஷத சதத பரிணாமைகி அபி நன்மியதே, அதுக்கு சததமான பரிணாமத்தை உடையது பிரகிருதி, ஆத்மாவுக்கு அதுவும் கிடையாது. அத புராண புராதன அபி நவஹ, பழசுன்னு சொன்னால் கூட எப்பயும் புதுசு மாதிரி இருக்கக்கூடியது ஆத்மா. சர்வதா அபூர்வவத் அனுபாவியா இத்தியர்த்தக, எப்பொழுதும் இதுக்கு முன்னாடி அனுபவிக்காதது போல் ஒரு அனுபவம் ஏற்படுறது அதுக்கு. அத்த ஷரீரே ஹன்யமானே அப்பி ந ஹன்யதே அயம் ஆத்மா. அதனால் சரீரமானது அழிஞ்சாலும் அந்த அழியிற சரீரத்தில் ஆத்மாவானது அழியாது. இப்போ இந்த டவுட் ஏன் வந்து கிடையில்னா, ஒரு நார்மல் மரணம் ஏற்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஆத்மா தேகத்தை விட்டு கிளம்பிடுறது, அப்புறமா அந்த சரீரத்தை என்ன பண்ணுறா, டிஸ்போஸ் பண்ணுறா, புதைக்கிறாளோ எரிக்கிறாளோ பண்ணுறா வச்சுக்கோங்க, அப்போ டவுட் வரல. பட் இந்த கில்லிங் ஆக்ட் ஆஃப் கில்லிங்கில் என்ன அர்த்தம் கிடையாதுன்னா, பார்த்து நேரம் வச்சு தேகமானது விழ போகிறது. இப்போ தேகம் நாசம் தடையிறது, அப்போ ஆத்மா அதில் அழிஞ்சிருக்குமா அழிஞ்சிருக்காதுன்னு டவுட் வருது இல்லையா. கில் பண்ணச்சேவே இப்போ முன்னாடி சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட, எவ்வளோ பேர் பாவம் அகால மரணம் அடையிறா, ஜலத்தில் போயிடுறா, இல்லை நெருப்பில் இதுவாரா. இப்போ நம்ம பார்க்கச்சே, அப்போ அந்த நம்ம பார்த்துட்டே இருச்சு சரீரமானது டெஸ்ட்ராய் ஆகுது, அப்போ அதுக்குள்ளே இருக்கிற ஆத்மா என்ன ஆகும், இப்போ அதுக்கு அழிவு உண்டான்னு கேட்டால், அதை அப்படி சொல்ல போகிறார், ஜலமும் அதை அழிக்காது, நெருப்பும் அதை தீண்டாது, காற்று அதை வளர்த்தாது, எதுவுமே ஆகாது அப்படி சொல்ல போகிறார். ஏன்னா வேரியஸ் ஆங்கிள்ஸில் சொல்லி திருடீகரணம் பண்ணுறது ஒரு கான்செப்டை. அடுத்து வேதாவினாசனம் வேதாவினாசினம் நித்யம் யஏனம் அஜமவ்யயம் கதம் ச புருஷ பார்த்த கங்காதயதி ஹந்திகம். இப்போ எவன் ஒருவன் இப்படிப்பட்ட நித்தியமாக அழிவை அடையாத ஆத்மாவை தெரிந்திருக்கிறானோ, எப்படி அவன் இன்னொருத்தனை கொல்ல முடியும், எப்படி அவன் கொல்லப்பட முடியும் இல்லையா. அதனால் நீ அந்த மாதிரி இருந்து தாற்பயம், நீ இது வரைக்கும் பிரமையில் இருந்த, நீ அவளை கொல்ல போகிறதுனால அப்படியே அவள் ஆத்மாவும் போகணும்னு நினச்சிட்டு இருந்த, அப்படி கிடையாது. ஏன்னா இப்போ ஆத்மா சொல்ல உனக்கு தெரிய போகிறது, நீ நித்தியம் அவள் நித்தியம், அநித்தியமான சரீரம் மாத்திரம்தான். இப்படி எவ்வளோ ஒருத்தர் தெரிஞ்சுட்டு இருக்கானோ அவன் எப்படி ஒருத்தர் கொல்ல முடியும், அதனால் நீ அவளை கொல்லதான் கணக்காகாதுன்னு நீ அவளை கொல்லவே முடியாது, நீ அடிக்க போகிறது அவளோட தேகத்தை தாண்டதுக்காக சொல்கிறார். ஏவம் அவினாசித்வேன அஜத்வேன வய அனர்ஹத்வேனச்ச நித்தியம் ஏனம் ஆத்மானம் யக புருஷா வேத. இப்படி அழிவற்றது பிறப்பற்றது இதுக்கு எந்த விதமான மாறுதலும் கிடையாது அப்படின்ற எவன் ஒருவன் இந்த ஆத்மாவை அறிந்து கொள்கிறானோ, ச புருஷஹ தேவ மனுஷ்ய திரியக் ஸ்தாவர ஷரீர அவஸ்திதேஷு ஆத்மது கமபி ஆத்மானம் கதம் காதையதி. அதனால் இப்படி தேவ மனுஷ்ய திரியக்னா வேரியஸ் பாடிஸ் இருக்கக்கூடிய ஆத்மாவை எப்படி கொல்ல முடியும், கொல்ல முடியாதுன்னர். உடனே ஒருத்தன் கேட்டான், அப்போ நான் எதை வேணால் கொல்லாமா அப்படின்னா, அதுக்காக நீ மாட்டு போய் எதையும் ஆத்மா வேணாலும் ஆத்மாவை கொள்கிறேன், சரீரத்தை தானே கொள்றேன்னு போய் கொண்டுட்டு இருக்கக்கூடாது, அங்கே யூ நாட் சப்போஸ் இன்டர்ஃபியர் இன் இது. அதான் முதலே சொன்னார், ந ஹிம்சியா சர்வா பூதானி. இந்த மாதிரி யுத்தம் மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துன்னா கொல்லாமே தவிர, ஒரு ஆபத்து வருது முன்னெச்சரிக்கைக்கு பண்ணலாமே ஒழிய, சும்மாவான கத்தி எடுத்தமே நாலு பேரை கொண்டுட்டாங்கலாம் போகக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து நான் ஒன்றும் ஆத்மாவை கொல்லலைன்னு சொல்ல முடியாது. இந்த சாங்கியத்தில் வரைச்சி ஒரு ஜோக் சொல்லுவோம், என்னென்னா சாங்கிய சாஸ்திரம் சொல்கிறது ஆத்மாவுக்கு கர்த்தத்துவம் கிடையாது, வேதாந்த சாஸ்திரம் பிரகாரம் ஆத்மாவுக்கு கர்த்தத்துவம் உண்டு, ஆத்மா இஸ் அன் ஏஜென்ட் பட் லிமிட்டட் ஏஜென்ட் வச்சுக்கோ, இல்லாட்டி பரமாத்மா அலோவ் பண்ணுறார் பண்ணுறான். சாங்கிய சாஸ்திரத்தில் வந்து ஆத்மாவுக்கு கர்த்தத்துவம் கிடையாது, சரீரமே எல்லாத்தையும் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் சரியா. எல்லா ஆக்டிவிட்டியும் சரீரம் பண்ணுறது, ஆத்மா என்ன பண்ணுறது, உட்காந்து பாத்ரூம் இருக்குது அப்படிங்கிற, ஆத்மா என்ன பண்ணுறது உட்காந்து பாத்ரூம் இருக்குது, அது ஒன்றும் பண்ணாது அப்படின்னா. ஒரு திருடன் அதை தெரிஞ்சுட்டான், தெரிஞ்சு என்ன பண்ணால் எங்கேயோ போய் யாரையோ கொண்டுட்டான், கொண்டுட்டு போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு சொன்னால் அந்த மாதிரி வந்து, சாமி நான் ஒன்றும் பண்ணல, இந்த உடம்பு தான் எல்லாம் பண்ணித்து, நீ வேணால் படித்து பாருங்கள் சாங்கிய சாஸ்திரம் படித்து பாருங்கோ, தெளிவாக சொல்கிறது பாருங்கள், நான் ஒன்றும் பண்ணல உடம்பு தான் பண்ணித்து அப்படின்னா. ஜட்ஜி ஒரு நாள் டைம் கேட்டார், இவன் எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்ட்டு. சரி அவரும் சாங்கிய சாஸ்திரத்தை வாசிச்சுன்னு வந்தார்,
சரி ஓகே சொன்னார். சரிப்பா ஒத்துனுட்டோம் நாங்கள், சாங்கிய சாஸ்திரம் வாசிச்சாச்சு, இவன் பண்ணல அந்த இதை, என்னோடய சரீரம் தான் பண்ணியிருக்கு, அதனால் அவனை விட்டுடுங்கோ, அவன் சரீரத்துக்கு ஒரு 100 கசையடி கொடுங்கோ அப்படின்னார். அவனை விட்டுடுங்கோ, அவன் சரீரத்துக்கு ஒரு 100 கசையடி கொடுங்கோன்னா கசையடி பெற அடிக்கிறது, அப்போ அளவுனா ஐயோ இவனை விட்டுருங்கோ அப்படின்னா, அப்போ சரீரத்தை அடித்தா உனக்கு வழி தெரியுதா இல்லையா? அது மாதிரி இது வந்து நம்ம இந்த மாதிரி ஆத்மாவை கொல்லன்றதுக்காக போயிட்டு ஆத்மா சாகாதுன்றதுக்காக நம்ம பாட்டு போய் கொல்லக்கூடாது, அது தாத்பரியம் கிடையாது. இவன் யுத்தத்தில் இருக்கான், யுத்தத்தில் இருக்கச்சே இவனால் வந்து சில சரீரங்கள் நாசத்தை அடைய போகிறது. அந்த மாதிரி சமயத்தில் சொல்ல போகிற, நீ அவளை கொட்டதாக இருந்தால் அவளை சரீரத்தை தான் நீ கொல்ல போகிற, ஆத்மாவை கிடையாது. கதம் நாசயதி கதம் வா தத் பிரயோஜகோ பவதி இத்தியர்த்தா, எப்படி கொல்ல முடியும், எதுக்கு காரணமாக இருக்க முடியும்? ஏதான் ஆத்மனக காத்தையாமி ஹன்மி இது அனுசோசனம் ஆத்மஸ்வரூப யாத்தாத்மிய அஜான மூலம். இப்படி இந்த ஆத்மா கையெல்லாம் நான் கொல்ல போகிறேன் அப்படின்னு நினச்சா அதுக்காக வருத்தப்படுறது, அனுசோசனம்னா வருத்தப்படுறது ஆத்மஸ்வரூபத்துக்கு விரோதி. ஆத்மாவை பற்றின ஞானம் இல்லாதவன் நினைக்கிற விஷயமே தவிர ஆத்மஸ்வரூப ஞானம் இருக்கிறவா அந்த மாதிரி நினைக்க மாட்டா, அது அஜானம் இத்தி அபிப்பிராய. சரி ஒன்று கேட்டான் டவுட்டு, அதெல்லாம் சரி ஒத்துக்கிறேன், ஆத்மா நித்தியம் ஒத்துக்கிறேன், பட் இந்த இந்த பேர்த் ஏற்பட்டாச்சு, இப்போ நான் சௌக்கியமாக இருந்துட்டுருக்கேன் சரீரத்தில், நானாக ஏன் யுத்தத்துக்கு போய் இந்த சரீரத்தை பயப்படுத்திக்கணும்? இப்போ அவளை கொட்டுறது விட்டோம், இப்போ எனக்கே எதாவது ஆச்சுன்னா இல்லையா, சரீரம் நித்தியம்தான், சரி இப்போ சௌக்கியமாக தான் இருக்கேன், நல்லா இருக்கேன், ஏன் அதை விடுவானே அப்படின்னு கேட்கலாமா இல்லையா? அதுக்கு ஒரு பதில் சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போது எத்யபி நித்யானாம் ஆத்மனாம் ஷரீர விஸ்லேஷ மாத்திரம் கிரியதே ததாபி ரமணீய போக சாதனேஷு ஷரீரேஷு நஷ்யத்சு தத் வியோக ரூபம் சோக நிமித்தம் அஸ்தி ஏவ. என்னதான் இப்படி சொன்னால் கூட, வெறும சரீரம் ஆத்மா பிரியர்தா மரணம் சொன்னால் கூட, எல்லாருக்கும் அந்த சரீரம் போன்ற சோகம் இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் உண்டு. யோக சூத்திரத்தில் சாதன பாதத்தில் ரெண்டாவது பாதத்தில் ஒரு சூத்திரம் இருக்குது, நீங்கள் படிச்சிருப்பேன், ஸ்வரசவாகி விதுஷோபி ததாரூடோ அபினிவேஷகன். எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும் அந்த சரீர வியோக சமயம் வரைச்சே ஒரு பயம் வந்துடுதான், ஐயோ மரணம் ஏற்பட போகிறதோ அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் இங்கே வேதாந்தம் பேசலாம், வீரவசனம்லாம் பேசலாம், ஒரு உடம்பு சரியில்லைனா போய் பாருங்க, அவ பண்ணுற ஆக்காத்தியத்தை, ஐயோ உடம்பு இல்லை, இது இல்லை, அதில் என்ன ஆகும் தெரியலையேன்னு. அப்போ என்ன அர்த்தம் கிடையாது, எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும் அபினிவேஷகன்னா ஒரு அஃபெக்ஷன் அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இது ஒன்று இருக்குமே அப்படின்னு கேட்டால் அதுக்கு சொல்கிறார், ஏன்னா பூர்வ ஜென்ம சம்ஸ்காரம் அந்த மாதிரி எத்தனையோ ஜனன மரணங்களை பார்த்துட்டு வந்தாச்சு, அதெல்லாம் பதிஞ்சிருக்கு அப்படியே மனசுக்குள்ளே. அப்போ அதனால் ஃப்ரெஷ்ஷாக ஏற்படக்கூடிய ஃபியர் இருக்குது. ஒரு வாட்டி ஞாபகம் இருக்குது, நானும் என்னோடய கல்வி கொடுத்துரும் பாம்பேயில் பேசினேன், மத்தியானம் சாட் நடந்து போயிட்டுருக்கோம், நடந்து போயிட்டே இருந்துச்சு, ஒரு ஒரு 5 அடிக்கு முன்னாடி போயிருப்போம், பெரிய கிளை ஒன்று உடஞ்சி ஊந்துது பின்னாடி, அந்த ஒரு ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ் தான் மேலே அவங்க வந்து என்ன ஆகும் தெரியாது. இப்போது அதை நினச்சாலே ஐயோ என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு ஃபியர், நம்ம மேலே வேலை விழுந்திருந்தால் அப்படின்ற மாதிரி. இது மாதிரி நமக்கு நிறைய இன்சிடன்ஸ் நடக்கிறது. நமக்குன்னு அவர் சொல்கிற நமக்கு மட்டும் இல்லை, ஞானிகளுக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது. எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும் சம்ஸ்காரம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் அவளுக்கு அந்த அபினிவேஷகன்னு அந்த ஆசையானது இருக்கிறது. அந்த கதையை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஜடபரதன் நினைக்கிறேன், அவர் என்ன சொல்கிறார், தன்னுடைய சிஷ்யங்கிட்ட ஞானத்தால் பார்த்துடுறார், அடுத்த ஜென்மத்தில் நான் வந்து பண்ணியாக பிறக்க போகிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, அடையாளம் சொல்லிட்டார், ஒயிட் அண்ட் பிளாக் ஏதோ கலரை சொல்லிட்டார், இந்த மாதிரி தான் இருப்பேன், இந்த இடத்துல தான் இருப்பேன், என்னை பார்த்தோன்னே கொண்டுடுங்க, சொதன உடனே அதுலேயே எஸ்கேப் ஆகிடுவேன், அந்த ஜென்மத்தில் எஸ்கேப் ஆகிடுவேன். அதனால் சிஷியர்கிட்ட இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சார், கரெக்டாக காலம் வந்தது, இவருக்கு மரணம் ஏற்பட்டது, உடனே பண்ணியாக பிறந்தார், பண்ணி குட்டி போட்டது, சிஷியர்லாம் ஒரே சந்தோஷம், கொம்பு எடுத்துன்னு ஓடினா அந்த பன்னிக்குட்டியை கொல்றதுக்காக. பண்ணி குட்டிக்கிட்ட போன உடனே அந்த பன்னிக்குட்டி ஓடி தான் வேகமாக, என்னை கொல்லாத கொல்லாத அப்படின்னு நான் சந்தோஷமாக இருக்கேன் இதில், என்னை விட்டுட்டு எனக்கு இதுவே போக்கியமாக தான் இருக்குது, அதனால் நீ விட்டுட்ட, அதெல்லாம் எப்பயோ சொன்னேன், அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா வந்து சொல்கிறேன். இப்போ அதாவது என்ன தாத்பரியம் கேட்டால், நமக்கு வேணால் இந்த ஒரு ஒரு ஜந்துவை பார்த்து எவ்வளோ க்ஷீணமாக இருக்குன்னு நினைக்கலாம், புழுவை பார் சாக்கடையில் போய் இருக்குன்னு, ஆனால் சாக்கடையில் இருக்க தான் அந்த புழுக்கு போக்கியமாக இருக்குது, நீங்கள் எடுத்து வெளில விடுங்க, அதுக்கு பிடிக்காது, திருப்பி அதுக்குள்ளே தான் போகும், ஏன்னா சம்ஸ்காரம் அந்த மாதிரி இருக்குது, அந்த சம்ஸ்காரம் போகிறதுக்கு அந்த ஞானம் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக போகணும், லேசாக ஒரு ஞானம் ரெண்டு ஞானம்லாம் போகாது அதுக்கு, அதனால தான் திருப்பி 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 சொல்லிட்டு இருக்கார். அப்போ இதுக்கு சொல்கிறார், எத்யபி நித்யானாம் ஆத்மனாம் ஷரீர விஸ்லேஷ மாத்திரம் கிரியத்தே
நித்தியானாம் ஆத்மானாம் நித்தியமாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு சரீரத்தை மாட்டும் தான் எடுக்கப்படுறதுனா கூட ததாபி ரமணீய போக சாதனேஷு எப்படி இருக்குது இந்த தேகம் எவ்வளோ பார்க்க பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது எவ்வளோ போகங்களை கொடுக்கறது நல்லா சாப்பிட முடியறது இல்லையா மனுஷனாக பிறந்து இல்லை எந்த குறைவும் இல்லாமல் நல்ல பணத்தோடு இருக்க வாளுக்கு எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு வருது ஏற்று கிடைக்கிறதா இல்லையா அப்படி இருக்குச்சு நஷ்யத்சு இது அழிஞ்சு போச்சுன்னா தது வியோக ரூபம் சோக நிமித்தம் அஸ்தியேவ போயிடுமேனு கேட்டா அதுக்கு பதில் சொல்கிறார் வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருண்ணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணான் நன்யானி சம்யாதி நவானி தேஹி ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறார் எப்படி நான் ட்ரெஸ்ஸை போட்டுருக்கோம் ஒரு புடவை வாங்கினோம் இல்லை ஷர்ட்டு பேண்ட்டு வாங்கினோம் 6 மாதம் 1 வருஷம் ஆச்சு நஞ்சு போக ஆரம்பிச்சிடுது உடனே அதை கட்டி போட்டு வேறு புதுசு வாங்கி போட்டுக்கிறோம் அது மாதிரி தான் பாருங்க அப்படின்னு அது மாதிரி தான் அந்த ஆத்மாவுக்கு சரீரமானது ஏஜ் ஆக ஆக இட் டஸ் நாட் கோஆப்ரேட் அப்போ என்ன ஒரு நேச்சுரலாக ஒரு டைமில் அது போயிட்டு யூ வில் டேக் அ நியூ பாடி டோன்ட் வரி அப்படிங்கிற யதா யதானா எப்படி வாசாம்சி ஜீர்ணானி ஜீர்ணம் ஜீர்ணம்னா ஜீர்ணமானது இல்லாத வயசானது வயசான சரீரத்தை விகாயனை விட்டு விட்டு நவானி கிருண்ணாதி நரக அபராணி ஒரு மனுஷனானவன் வேறு வஸ்திரங்களை புதுசு எடுத்துக்கிற மாதிரி ததா ஷரீராணி விகாய ஜீர்ணானி ஜீர்ணான்னா இங்கே பழசானது அந்யானி சம்யாதி நவானி தேகி அப்படி புது சரீரங்களை அடையிறான் அப்படின்ட்டு இல்லை ஒரு விஷயம் நோட் பண்ணணும் அதாவது நம்ம வந்து இந்த நமக்கு நம்ம சரீரத்தை பார்த்தா ரொம்ப சௌக்கியமாக இருக்குது இல்லையா யாருக்கா இருந்தாலும் அவள் சரீரம் வந்து அவளுக்கு பிரீத்தி பிரீத்திகரமாக இருக்குது முக்காவாசி போகியமாக இருக்குது ஒரு ஒரு ஸ்டோரி மாதிரி நரேட் பண்ணுறேன் இந்த ஆங்கிளை கொஞ்சம் திருப்பி பார்க்கலாம் பாருங்க இப்போது நம்ம ஒரு சஃபாரி டூருக்கு போகிறோம் வச்சுக்கோம் சஃபாரி டூர் போகிறோம் ஆப்ரிக்காலையும் எங்கேயோ போகிறோம் காரில் உட்காந்து போனால் அழகாக ஒரு மான் வருது மானை பார்த்தோன்னா எல்லாம் கேமரா எடுத்து ஃபோட்டோ எடுத்தோம் எவ்வளோ அழகாக இருக்குது எவ்வளோ அழகாக இருக்குது ஃபோட்டோ எடுத்துருக்கேன் கைடு கூட வந்துட்டு இருக்கான் சொல்லிட்டு இருக்காங்க மானை பாருங்கன்ட்டு கூடவே பக்கத்தில் புளி வருது கொஞ்சம் தூரத்தில் இப்போ நம்ம மானை பார்த்துட்டுருக்கோம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு புளி மானை பார்க்குறது புளி என்ன ஆஹா என்ன பியூட்டிஃபுல் டீர்னு சொல்லுமாண்ணா இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டில் லஞ்சோ கழிச்சிருந்தோம் அது பார்க்கும் எவ்வளோ அழகான மானாக இருந்தாலும் புளிக்கு அது ஃபுட்டு அவ்வளோதான் நம்ம கைட் பண்ணுற கூட்டிகிட்டு போனார் அவர் கால் தூக்கியே ஊந்துட்டார் அவரையும் புளி பார்க்குறது புளி அவரை பார்த்து ஒரு பாவம் கைடு இல்லை மனுஷன்லாம் பார்க்காது இதுவும் ஃபுட்டு தான் மேபி நாளைக்கு யூஸ் ஆகும் பார்க்கும் அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சரீரமானது வெறும் அன்னமயம்தான் இதுவும் ஃபுட் பேகு நம்ம என்ன பண்ணிக்கணும் நித்தியம் இதுக்குன்னு சாப்பாடை போட்டு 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 நல்லா அக்னிக்கு கொடுக்க போகிறதுக்காக கடைசியில் நல்லா கொழுப்பாக வச்சுட்டுருக்கோம் அது எதுக்குடாங்கன்னா கடைசியில் ஏதோ சாப்பிட போகிறது இது அதை தெரியாமல் நம்ம என்ன பண்ணிருக்கோம் அந்த சரீரத்து மேலே அவ்வளோ ஆசை நமக்கு டெய்லி நல்லா சாப்பிட்டுருக்கோம் நெய்யை குத்தி சாப்பிடு அப்படின்ட்டு ஆனால் யோசிச்சு பார்த்தா திஸ் இஸ் நியர் ஃபுட் பேக் உள்ளுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கு நம்ம டெய்லி நித்தியம் போராட்டம் தான் உள்ளுக்குள்ளே நமக்கு தெரியல ரெட் பிளட் செல்லுன்றா ஒயிட் பிளட் செல்லுன்றா உள்ள சண்டை போட்டுருக்குமா எவ்வளோ விஷயங்கள் ஏன்னா நம்ம ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறது இல்லை நம்ம சாப்பிட்டுனே இருக்கும் அப்போ இது மேலே நமக்கு ஒரு வெறுப்பு ஏற்படணுமா வேணாமா இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க ஏன்னா கதை சொன்னால் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லை இப்போ ஆத்மா அனித்யம் அனித்யம்னா என்னடா அது கீத லெக்சர் எங்கிட்ட கவுண்ட் கம்மியாகிட்டே இருக்குது 20-25 வந்தது பத்து பேர் ஆயிடுச்சு இப்போ நம்ம சொல்கிறார் பொல்லாவுக்கும் அழுக்குடம்புன்னு சொல்லிருக்காரு என்ன உடம்பு டாக்டர்ஸ் தான் என்ன தெரியும் ஏன்னா அவள் தான் நிறைய சரீரத்தை கட் ஓப்பன் பண்ணி பார்க்குறா பார்த்தா எல்லாம் உள்ளே இப்படியா இருக்குன்னு வெளியில் பார்க்குறது எல்லாம் அழகாக இருக்குது ஒரு தடவை பெட்டில் போய் படுத்துட்டு தான் தெரிய போகிறது நமக்கு என்ன டாக்டர்ஸ் என்ன இவ்வளோ இதுவாக இருக்கே உள்ளே அப்படின்ட்டு அப்போ பராசரம் பெற்ற ஒரு வாட்டி என்ன பண்ணாரா அந்த மாதிரி அவர் தான் அடிக்கடி இருக்க வேண்டியிருக்கு ஏன்னா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அந்த மாதிரி அவர் ஆப்ரேஷன்லாம் இல்லை அவரோட லைஃப்பில் அந்த மாதிரி கதைகள் நிறைய இருக்குது ஒரு நாள் அவரோட கால்சேப கோஷ்டியில் அது மாதிரி வந்து சரீரமானது நமக்கு வைராக்கியம் வரணும் அபிமான் சொல்லியிருக்கார் ரொம்ப கந்தம் துர்கந்தம் உள்ளுக்குள்ள அதனால் வந்து இது மேலே ரொம்ப வெறுப்பு வரணும் அலங்கரிக்கக்கூடாது எதுக்கு தேவையில்லாம் அந்த போஷக்கங்கள் எல்லாம் பண்ணுறீங்க ஒன்றும் மனடங்கெல்லாம் சொன்னாரா சிஷியாலாம் அப்படியே எனக்கு பயங்கரமாக கேட்டு அடுத்த நாள் எல்லாத்தையும் விட்டுடணும் புது வஸ்திரம் கூடாது எல்லாம் பழைய வஸ்திரத்தை தெரிச்சுன்னு எல்லாம் பண்ணணும்னு நினச்சிருந்தாலாம் நெக்ஸ்ட் டே காத்தால ஸ்ரீரங்கநாதர் சேர்க்கறதுக்காக சிஷியாலாம் வர பராசரம் பற்றி எப்படி போகிறாருன்னா அமக்கலமாக நல்ல பட்டு வஸ்திரம் ஜவ்வாது எல்லாம் போட்டுட்டு போகமாக போட்டு இவர் மட்டும் ரங்கநாதசேகர் போயின்ட்டுருக்கார் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம் என்ன இவர் இவர் நம்பி கிளாஸுக்கெல்லாம் போயிட்டுருக்கோம் இவர் மாதிரி சொல்லிட்டு இருக்காரு ஒரே எல்லாருக்கும் ஒரு இது
சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்னா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே ஒருத்த கேட்டார், தெரியுமா என்ன சுவாமி இது, நேற்று அவ்வளோ தூரம் பேசினேர், இன்னைக்கு இப்படி வந்திருக்காரு, நியாயமாதான்னு கேட்டாரா. அப்போ அவர் சொன்ன விஷயத்தை கவனிங்கோ, இந்த சரீரம் எனதுன்னு நினைக்கிச்சே தான் அந்த நேரம் நமக்கு வரணும். இது பகவான் நமக்கு கொடுத்துருக்க ஒரு உபகரணம். இந்த சரீரத்தை கொண்டு தான் நம்ம பகவானை கைங்கரியம் பண்ணணும். நம்ம மாத்திரை ஒருத்தர் வேலைக்கு வச்சுருக்கோம், அவள் உள்ளே வரச்சேவே 10 நாளாக குளிக்கலை, அழுக்காக வர வச்சுக்கோம், தலையெல்லாம் விரித்து போட்டுட்டு ஆற்றுல சேப்பமாக சேர்க்க மாட்டோம், ஏமா கொஞ்சம் நீட்டாக வரக்கூடாதான்னு சொல்லுவோம். அப்போ பெருமாள் கைங்கரியம் பண்ண போச்சு, அவங்கக்கிட்ட போகிறோம், நம்ம எப்படி போகணும் அதை? அப்போ அந்த புத்தி வந்ததுன்னா இது நமக்கு போகிய வஸ்து கிடையாது, இது எம்பெருமான் நமக்கு கொடுத்துருக்க ஒரு வஸ்து, இதை நல்லா மெயின்டைன் பண்ணணும் நம்ம இல்லையா. அவங்கக்கிட்ட போச்சே நல்லா போகணும், எனக்காக என்ன வெளில சினிமாக்க போயின்னு இருக்கேன், இல்லை பெருமாள் சேர்க்க போயின்னு இருக்கேன். அப்போ அந்த புத்தி வந்ததுன்னா இந்த சரீரத்துக்கு வந்து ரொம்ப அப்படி வெறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது என்னோட சரீரம், இது எனக்கு இன்பத்தை கொடுக்கறது, இது எனக்காக தான் இருக்குன்னு நினைக்கச்சே தான் நமக்கு அந்த எண்ணம் வரணுமே தவிர, இது ஜஸ்ட் எனக்கு இருக்கிற ஒரு மீன்ஸ். நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம இந்த சரீரம் பந்தத்துக்கு ஹேத்துவாக இருந்தால் கூட மோட்சத்துக்கும் இந்த சரீரம் தான் ஹெல்ப் பண்ண போகிறது. இந்த சரீரம் இல்லாட்டி நம்ம மோட்சத்துக்கு அடையவே முடியாது, ஏன்னா இதுக்குள்ளே இருந்தால் அந்த ஞானத்தை நம்ம அட்டைன்மெண்ட் பண்ணி ஆனோம். எதுவாக இருந்தாலும் பிரபத்தி பண்ணுறோமோ பக்தி பண்ணுறோமோ எதுவாக இருந்தாலும் நமக்கு சரீரம் தேவை. ஆச்சாரியனை போய் அடையணும் வச்சுக்கோ, நடந்து போவோம், நம்ம போகணுமே முதல்ல, எதுவாக இருந்தால் சரீரம் போகணும். அதனால் இதை கிளியராக இருக்கணும், நமக்கு நீர் நமது என்றவே வெறுமுதல் மாதிரி ஆகிப்பார். நீ உன்னோடது உன்னோடது நினச்சிட்டு இருக்கச்சே தான் வெறுப்பு வரணும் தவிர, அவரே சொல்லப்படுற திருவாமையில் இங்கே திருந்தேற்கு கூட்டன்னு சொல்கிறார். இங்கே இருக்கிறது என்ன குறை, நான் மாட்டு பூலோகத்தில் இருக்கேங்கிறார். எப்போன்னு கேட்டால்னா, இதுதான் விஷுத்தாத்வைதத்துக்கும் மிச்ச சம்பிரதாயத்துக்கும் ஒரு வித்தியாசம். மிச்ச சம்பிரதாயம்லாம் வெறுமை வெறுக்கிறது, விட்டு தள்ளு போகணும் அப்படின்ட்டு, ஆனால் இங்கே பிரபந்தத்தெல்லாம் சேவிச்சு வச்சுருக்கோம். ஆழ்வார் சொல்கிறார், இங்கே இருக்கிறது என்ன குறைங்கிறார், நான் இங்கே இருந்துட்டு போகிறேங்கிறார். பெருமாள் இருக்கார், ஆழ்வார்கள் இருக்கா, ஆச்சாரியர்கள் இருக்கா, கைங்கரியம் பண்ணிட்டு இங்கேயே இருக்கேன். அப்போ அந்த கைங்கரிய புத்தி வந்துருச்சுன்னா இட் டஸ் நாட் மேக் எ டிஃபரன்ஸ், இங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் டிஃபரன்ஸ் ஒன்றே கிடையாது, எங்கே இருந்தாலும் கைங்கரியம் தான். வேதாந்தி சொல்லச்சே சொல்கிறார், இதில் வரதராஜ பஞ்சாஷத்தில் வைகுண்ட வாசத்தில் ஆசையும் இல்லைங்கிறார். வரதராஜான் இது மாதிரி பொறுப்பாடு கேளுறேன், டெய்லியும் தட்டு கொடுத்து சேவிக்கிறேன், இப்படியே சேவிச்சுண்டு இந்த பாகவதெல்லாம் இங்கே இருக்கா, அதுக்காக நான் இங்கே இருந்துட்டு போகிறேன்னு என்ன ஆசையே இல்லைங்கிறேன். இதுதான் நம்மளுடைய அந்த வியூ பாயிண்ட்டை மாத்துறது. அதாவது பகவான் தான் எல்லாம், பகவானுக்காக தான் நம்ம இருக்கோம், நம்மளுதுன்னு ஒன்றும் கிடையாது, கொடுக்கப்பட்ட விஷயங்கள்லாம் பகவானுக்காகன்ற எண்ணம் வந்துருதுன்னா அப்போ நமக்கு ஹாப்பினஸ் தான். இதை விபரீதமாக நினைக்கச்சே தான் எல்லா விதமான சோகமும் வந்துட்டுருக்கு நமக்கு, எல்லாம் நம்மளோட நினைச்சிக்காது நம்ம ப்ராப்ளம்ஸ் வந்துட்டுருக்கு. அப்போ சொல்கிறார், வாசாம்சு ஜீந்தானு யதாவிகா, எப்படி இந்த பிஞ்சு போன ட்ரெஸ் எல்லாம் விட்டுட்டு புதுசாக ஒருத்தன் போட்டுக்கிறானோ அது மாதிரிங்கிறார். அப்போ சொல்கிறார், தர்ம யுத்தே, அட்ஜெக்டிவ் போடுகிறார், தர்ம யுத்தே ஷரீரம் தியஜதாம், தர்மமாக செய்யக்கூடிய யுத்தம், க்ஷத்ரியனுக்கு யுத்தம் தர்மம், அப்படிப்பட்ட யுத்தத்தில் ஷரீரம் தியஜதாம், ஷரீரத்தை விடும்பொழுது விடுறவாளுக்கு தியக்த ஷரீராத்து, விடப்பட்ட ஷரீரத்தை காட்டிலும் அதிகதர கல்யாண ஷரீர கிரகணம் சாஸ்திராத்து அவகம்யதே. சாஸ்திரம் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி யுத்தத்தில் போய் ஒருத்த சரீரத்தை விட்டானே ஆனால் அவனுக்கு இப்போ இருக்கக்கூடிய சரீரத்தை காட்டிலும் மிகவும் கல்யாண தர மங்களகரமான சரீரமானது கிடைக்கும், இல்லை இன்னும் இதை விட நல்லா சரீரம் கிடைக்கும்னு சாஸ்திராத் அகம்யதே, சாஸ்திரத்து மேலே நம்பிக்கை வேணும். இது ஜீர்ணானி வாசாம்சி விஹாய நவானி கல்யாணானி வாசாம்சி கிருண்ணதாம் இவ ஹர்ஷ நிமித்தம் ஏவ அத்த உபலப்யதே. இப்போ புதுசாக ட்ரெஸ் வாங்கியாச்சு, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை ஒருத்தன் விட்டு எறியணும், அப்போ போய் அழுதுட்டு பண்ணோன்னா ஐயோ புதுசு இருக்குது, இருந்தாலும் அது விடத்துக்கு மனசு இல்லையேன்னு ஒரு காலம் ஒருத்தர் நினச்சா வச்சுக்கோ, அவனை மாதிரி ஒரு முட்டால் யாரும் இருக்க மாட்டான், ஏன்னா புது ட்ரெஸ் எடுத்து போட்டுக்க போகிறேன், பழசு தூக்கி போடணும், ஐயோ பழசு தூக்கி போடுறேன் யாராவது சோகப்படணும்னா, அப்போ அது ஒழிஞ்சது, புதுசு எடுத்து போட்டுக்கலாம். அது மாதிரி இங்கேயும் ஹர்ஷ நிமித்தமே அத்திர உபலபியது, ஹர்ஷம்னா சந்தோஷம், இங்கேயும் சந்தோஷப்படணும் நீ இந்த சரீரத்தை விடுறதுக்கு தர்ம யுத்தத்தில், ஏன்னா விட்டு அதை கிடைக்க போகிறது அப்படிங்கிறாரு. புனரப்பி அவினாஷித்து தத்வித்தி ஏன சர்வமிதம் ததம் இது பூர்வோக்தம் அவினாஷித்வம் சுகக்கிரகனாய வியஞ்சயன்னு தடையதி. திருப்பியும் அவினாஷின்னு சொன்னார் இல்லையா, அதை என்ன பண்ணுறாருன்னா பூர்வோக்தம் அவினாஷித்வம் சுகக்கிரகனாய, ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக. அப்போ சொன்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வியாபிச்சு வியாபகம்லாம் சொன்னார், அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது புரிஞ்சுக்கிறதுக்கு, ஆத்மா வியாபிக்கிறது எதுவும் இல்லைன்னு சொன்னார். இப்போ சிம்பிளாக சொல்ல கேட்டுக்கொண்டார், என்னது, நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா நச்சைனம் கிளேதயந்தியாபோ நசோஷயதி மாருதா இல்லையா. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி, ஒரு சத்ரியன் இருக்கா, இன்னொருத்தனை போய் குத்துறான் வாழால குத்துறான்னு வச்சுக்கோ,
அப்ப உள்ளுக்குள்ள ஆத்மா வந்து அதுவும் குத்தப்படுமான்னு கேட்டா கிடையாது. சஸ்திரங்கள் வந்து இதை கட் பண்ணாது. நெய்னம் தகதி பாவகா, உயிரோடு எரிஞ்சு போறா அப்படின்னா கூட அந்த நெருப்பு வந்து தேகத்தை தான் அழிக்குமே தவிர ஆத்மாவை எரிக்காது. நச்சயனம் கிளேதையன் தியாப்போ, ஜலத்துல போறா அப்பையும் அந்த ஜலமானது ஆத்மாவை நினைக்காது அழிக்காது. ந சோஷயத்தி மாறுத்தகா, காற்றானது உளத்தாது, காத்தானது அதை காயப்போக செய்யாது. ஏ அச்சேத்யோயம் மதாஹ்யோயம் அக்லேத்யோ சோஷ ஏவச்ச நித்ய சர்வகதஸ்தானு அச்சலோயம் சனாதனஹா. அச்சேத்யனா வெட்டப்பட முடியாது, சேத்யம்னா தட் விச் கேன் பி கட், அச்சேத்யம்னா விச் கேனாட் பி கட். அதாஹ்யஹ கொளுத்த முடியாது, அக்லேத்யஹ நினைக்க முடியாது, அசோஷ்யஹ உலர்த்தப்பட முடியாது. ஏன்னா நித்யஹ சர்வகதா ஆல் பெர்வேடிங்காக இருக்குது, ஸ்தானுகுனா ஸ்டேபிளாக இருக்குது, ஸ்டேபிளாக இருக்குது, அச்சலகானாலும் இம்மூவபிளாக இருக்குது, சனாதனஹா எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு வஸ்து. இதெல்லாம் ஆத்மாவுக்கு லட்சணங்கள். இப்படி இருக்கிறதுனால ஆத்மாவானது அழியாது அப்படிங்கிற சஸ்திர ட்வெண்ட்டி த்ரீ வந்து பெர்ஸ்பெக்டிவ் மாறுறது. எதுவும் இதை கொள்ளாது, அதாவது எதுவும் இதை அழிக்க முடியாதுன்னு சொல்கிறார். ஏன்னா இது அழிய முடியாத ஒரு குவாலிட்டிஸுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது இங்கே வரைச்சே சஸ்திரங்கள் இதை வெட்டாதுன்னு சொல்கிறார். ஏன் வெட்டாதுன்னா இது வெட்ட முடியாத சுபாவத்தை உடையதுன்றது பதிலாக இருக்குது. ஒருத்தர் கேள்வி கேட்கலாம், 23 மட்டும் படிச்சுட்டு ஏன் சஸ்திரமானது வெட்ட முடியாதுன்னு கேள்வி கேட்கலாம். அதுக்கு சொல்கிறார் அச்சேத்யா, ஏன்னா இது வெட்டவே முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதனால் அதுக்கு பதில் மாதிரி இருக்குது. சஸ்திர அக்னி அம்பு வாயவா சேதன தகன கிளேதன சோஷனானி ஆத்மானம் பிரதி கர்த்தும் ந சக்னுவந்தி. சஸ்திரமோ அக்னியோ அம்பு ஜலமோ வாயுவோ இவைகளை வந்து ஆத்மாவை குறித்து பண்ண முடியாது. சர்வகதத்வாது ஆத்மனஹ சர்வதத்வ வியாபக ஸ்வபாவதையா சர்வேபிய தத்வேபிய சூக்ஷ்மத்வாது அஸ்ய தைஹி வியாப்தியனர்ஹத்வாது வியாபிய கர்த்தவியத்வாது. முன்னாடி சொன்ன பராமர்சிக்கிறார் எல்லா வஸ்துக்களையும் வந்து எல்லா வஸ்துக்களை காட்டும் சூக்ஷமாக இருக்கிறதுனால இந்த ஆத்மாவானது தைஹி வியாப்தி அனர்ஹத்வாத்து அவைகளால் ஆத்மாவை பெரவேட் பண்ண முடியாது. வியாபிய கர்த்தவியத்வாத்து அவைகளை இவை இது போய் அவைகளை வியாபிக்க வேண்டியிருக்க அவைகளால் ஆத்மாவை வியாபிக்க முடியாது. அதனால் ந சேதன தகன கிளேதன சோஷனாம் அத்த ஆத்மா நித்யஹ ஸ்தானுஹு அச்சலஹ அயம் சனாதனஹ ஸ்திரஸ்வபாவஹ அப்ரகம்ப்யஹ புராதனஹ ச. ஸ்திரமாக இருக்குது, ஸ்தானுவாக இருக்குது, அச்சலஹ இருக்குன்னா ஃபிக்ஸராக இருக்குது ஆனால் ஆடிட்டு இருக்கமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அச்சலஹ ஆ அதாவது இப்போது பாட்டிலில் ஜலம் எடுத்துன்னு போகிறேன், நீங்கள் பாட்டிலில் ஃபுல்லாக ரிப்பீட்டு, பாட்டில் ஃபுல்லாக ஜலம் சரியா, நடந்து போயிட்டே இருக்கு பஸ்ஸில் போகிற இல்லை எல்லாம் போயிருக்கேன், நீங்கள் நடந்து தானே போயிட்டுருந்தேன். இப்போ அந்த பாட்டிலில் இருக்கிற வாட்டர் மூவ் ஆச்சா, பாட்டிலில் இருக்கிற வாட்டர் மூவ் ஆச்சா, பாட்டில் ஃபுல்லாக போட்டு நீங்கள் வாட்டர் போட்டு கேப் சீல் பண்ணிட்டே பாட்டிலில் அந்த பாட்டில் மூவ் பண்ண இடம் இருக்கா, இப்போ அந்த வாட்டர் மூவ் பண்ண இடம் இல்லையே அப்படியே இருக்கு. அது மாதிரி ஆத்மாவானது கெனாட் மூவ்னு என்ன அர்த்தம்னா அந்தத்தில் இட் பெர் ஃபுல்லாக பெர்வேசிவாக இருக்கிறதுனால அதுக்கு மூமெண்ட் கிடையாது, அஜடம் அதாவது அதுக்கு மூமெண்ட் கிடையாது. ஆத்மாக்கு வியாபிக்கிற வஸ்துக்கு மூமெண்ட் கிடையாது, பெர்வேட் பண்ணுற வஸ்துக்கு மூமெண்ட்டு, அதாவது எப்படி எடுத்துக்கணுன்னா தட் விச் பெர்வேட்ஸ்க்கு வந்து மூமெண்ட்டு கிடையாது, பெர்வேடான வஸ்து தான் மூமெண்ட்லாம் உண்டுன்றதுனால அவயவங்கள்லாம் இருக்கிறதுனால. பராமர்சம் பண்ணுவோம், திருப்பி வில் ரீவிசிட், நீங்களும் திங்க் பண்ணுங்க, நானும் வேறு ஏதாவது எக்ஸாம்பிள் கொடுக்கணும் திங்க் பண்ணுறேன். என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா ஜலம் இருந்தால் கூட பூர்த்தியாக தான் தெரியாது உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளே பாருங்க, ஜலம் சில பாட்டிலில் பார்க்கச்சு ஜலம் இருக்காதுன்னு தெரியாது, ஏன்னா ஃபுல்லாக இருக்குது. அப்போ அப்படி இருக்க வஸ்துவானது அது ஒன்றும் ஃபுல்லாக வியாபிச்சிருக்கிறதுனால மூமெண்ட்டுக்கு ஸ்கோப் கிடையாதுன்னு அர்த்தம் தான், மூமெண்ட்டு கிடையாதுன்ற மாதிரி தாத்பரியம் சரியா. வேறு ஏதாவது எக்ஸாம்பிள் இருக்கா திங்க் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன்.
சாணுக பிக்சராக இருக்கு. நீங்கள் சொல்கிறது ரைட்டு. முதலே நம்ம சொல்லிட்டோம், ஆத்மா வந்து கர்மம், அதாவது ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜே கிடையாது முதல்ல. அதுவும் ரைட்டு தான், பிடிக்கிறதுக்கு ஒன்று கிடையாது, சூக்ஷமாக இருக்குன்றது ரைட்டு தான். பார்ட்லெஸ், அது பார்ட்லெஸ் மூமெண்ட்டு கிடையாது. அதுக்கு நான் விளையாட்டாக ஒரு சொல்வேன், இதெல்லாம் லெக்சரில் சொல்லாமல் தெரியல, ஜோக்குக்கு கிளாஸ் நடத்தி சொல்வேன். இந்த 70s பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் படம்லாம் வரும், 70s சிவாஜி பார்த்தீங்கன்னா புதாகரமாக இருப்பான். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயசு 20 வயசு ஹீரோயின்லாம் வருவான். டான்ஸ் வந்துன்னு வச்சுக்கோ, இவன் நகரவே மாட்டான், அங்கே நின்றுட்டு இருப்பான். ஹீரோலாம் சுற்றி சுற்றி ஓடி இருந்துட்டு இருப்பான். அது மாதிரி இம்முகப்பெல்லாம் இருந்துகிட்டே இருப்பான் ஆள். அப்போ மொபிலிட்டியே கிடையாது அதுக்கு, அது மாதிரி இருந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா விபு திரவியம் வச்சுக்கோ, பெரிய திரவியமாக இருந்தால் அதுக்கு மூமெண்ட்டு ஸ்பேஸ் கிடையாது. சின்னதாக இருந்ததுன்னா மூவ் பண்ணுறதுக்கு, அதாவது பெர்வேஷனில் பார்க்கணும் நம்ம. சின்னது இதுன்றது இப்போ இந்த தாத்பரியம் கேட்டேன்னா, தட் விச் பெர்வேட்ஸ், ஃபுல்லாக பெர்வேட் பண்ணுற வஸ்துக்கு மூமெண்ட் கிடையாது. இப்போ ஆகாஷம் எடுத்துங்கோ, ஆகாஷத்துக்கு மூமெண்ட் இருக்கா? ஏன்? அதே மாதிரி தான் ஆத்மா. ஆகாஷத்தில் இருக்கக்கூடிய வாயு அக்னி இதுக்கெல்லாம் மூமெண்ட் ஒத்துன்னு இருக்கோம், சரியா? ஆனால் ஆகாஷம் வரைச்சி எல்லாத்தையும் பிரைவேட் பண்ணுறது அது மூமெண்ட்டு கிடையாது. இது வந்து ஜென்ரல் ஆஸ்பெக்ட் ஆஃப் ஆத்மா. அதனால் என்ன அர்த்தம் கிடையாதுன்னா, ஒரு விஷயம் எது ஃபுல்லாக பிரைவேட் பண்ணுறதோ அது வந்து ஸ்டேபிளாக இருக்கும், அதுக்கு எந்த விதமாக இதுவும் கிடையாது தாற்பயமா இருக்கும். சரி, திருப்பி யோசிப்போம் அதை பற்றி. ஸ்திரஸ்வபாவ அப்ரகம்பியனா ஃபிக்ஸடாக இருக்கலாம். விருட்சங்கள்லாம் கூட ஃபிக்ஸடாக தான் இருக்குது, ஆனால் ஆடிங்கே இருக்குது, கம்பனம் உண்டு விருட்சங்களுக்கெல்லாம். அது மாதிரி ஆத்மா இருக்குமான்னு கேட்டால், அதுக்காக தான் போட்டது அச்சலஹா, மவுண்டன் மாதிரி ஃபிக்ஸடாகவும் இருக்குது, நகரவும் நகராது அப்படின்ட்டு. எவ்வளோ மேக்ஸிமம் கன்சியூம் பண்ண முடியுமோ அவ்வளோ ஆஸ்பெக்ட்ஸை சொல்கிறார் அந்த இடத்துல, சரியா? புராதனஷ்ட. அடுத்து சொல்கிறார், இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான், அவ்யக்தோயம் அசிந்தியோயம் அபிகாரியோயம் உச்சதே தஸ்மாதேவம் விதித்வைனம் நானுசோசிதம் அருகசி. சில விஷயங்கள்லாம் நம்மளால பூர்த்தியை தெரிஞ்சிக்க முடியல ஆத்மா பற்றி. சொன்னால் ஒத்துக்க வேண்டியதுதான், ஃபிக்ஸடாக சரி ஃபிக்ஸர் அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஏன்னா அவ்யக்தா வியக்தம் கிடையாது, மேனிஃபெஸ்டாக இருக்க விஷயத்தான் நம்ம என்ன பண்ண முடியும், டெமான்ஸ்ட்ரேட் பண்ண முடியும். இங்கே பாருங்க லேபில் வந்துட்டு இது நகராது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சாஸ்திரம் சில விஷயங்களை வந்து சாஸ்திரம் சொன்னால் ஒத்துக்க வேண்டியதுதான். அவ்யக்தா ஏன்னா அன்மேனிஃபெஸ்டாக இருக்குது. அப்புறம் அச்சிந்தியா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. நானே உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வச்சுக்க எல்லா விஷயத்தையும். அப்புறம் என்ன, அப்புறம் கீதை ரொம்ப சிம்பிளாக போயிடும் அப்படின்னா. அதனால் நான் சொல்லியிருக்க என்ன விஷயம் கிடையாதுனா, ஆத்மாவானது அந்த மாதிரி இருக்குன்னு தாத்பரியமாக இருக்குது. அயம் அச்சிந்தியா அயம் அபிகாரியா அயம் உச்சத்தே. இப்போ இதெல்லாம் என்ன இருக்குது, இப்போ அவ்யக்தகானா அன்மேனிஃபெஸ்ட், மேனிஃபெஸ்ட்னா நம்ம பார்க்கறதுக்கு நம்மளால் கிரகிக்கிறதுக்கு ஒரு இட் டஸ் நாட் மேனிஃபெஸ்ட். அச்சிந்தியானா நினச்சி பார்க்க முடியாது, நம்மளால் இப்படி தான் இருக்கும்னு. அனுஸ்வரூபம் சொல்லிட்டோம், இப்போ அனுஸ்வரூபம்னால என்ன, இப்போ எங்கேயாவது இதுவும் ஒரு தோராயமா, அதாவது நீ கதை நினச்சிட்டு வந்தேன் மறந்து விட்டேன், இப்போ சான்ஸ் கிடைச்சி சொல்லிடுறேன். இப்போ ஸ்கூலில் நம்ம படிக்கச்சு மேக்ஸ்லாம் ரெக்டாங்கிள் ஸ்கொயர்லாம் படிக்கிறோம், சில இடத்துல எப்படியே சொல்லியிருப்பேன் ஸ்கொயர் ரெக்டாங்கிள்லாம் படிக்கிறோம் இல்லையா. இப்போ ஸ்கொயர் ரெக்டாங்கிள் லைஃப்பில் நம்ம பார்க்க முடியுமா, வெறும் ஸ்கொயர் வெறும் ரெக்டாங்கிளை லைஃப்பில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இல்லை ரெக்டாங்கிள் ஸ்கொயர் லைஃப்பில் கிடையாது, கியூபாய்டு கியூப் தான் இருக்குது. இப்போ இந்த தூணை பார்க்குறோம்னா அதுக்கு ஒரு இப்போ இது மாதிரி இருக்குன்னா ஒரு ஃபேஸை மட்டும் பார்க்குறோம் நம்ம, ஆனால் ஒரு ஃபேஸ் மட்டும் அங்கே இருக்குது. நம்ம இந்திரியங்கள்னால வி கேன் ஒன்லி அப்சர்வ் ஏ போர்ஷன் ஆஃப் வாட் வி சி. இந்த தூணை பார்த்துட்டே இருக்கோம், பின்பக்கம் தூண் இருக்கான்னு கேட்டால் அசியூம் பண்ணேன் தூண் இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன் இவா டிசைன் பண்ணிக்கலாம், மேபி இந்த பக்கம் மட்டும் வச்சுட்டு பின்பக்கம் ஓப்பனாக வச்சுருக்கலாம் தெரியாது. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சோண்ட பார்த்துட்டு மிச்சத்தை என்ன பண்ணுறோம் அசியூம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பகுதி மேனிஃபெஸ்ட் ஆகலை நமக்கு. லைஃப் வந்து 3D இருக்குது, ஆனால் நம்ம படிக்கிறதுல முதல்ல 2D தான். ஸ்கூல்லேயே கூட முதல்ல கியூபை கியூபாட் சொல்லித்தரது இல்லை, முதல்ல ஸ்கொயர் ரெக்டாங்கிளாக சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொண்டு போகிறேன். ஏன்னா நம்ம பெர்சீவ் பண்ணுறது எல்லாமே நமக்கு யூ நாட் கேப்பபிள் ஆஃப் சீயிங். எதையுமே எந்த விஷயத்தை பார்த்தாலும் நமக்கு அதோட ஒரு போர்ஷன் தான் தெரியுது, பின்பற்றதை அசியூம் பண்ணுவோம் நம்ம, அதனால நிறைய ஏமாந்து போகிறோம். அது மாதிரி இந்த லௌகி இந்த ஐ மீன் அச்சேதன வஸ்துக்களுக்கே இப்படி இருக்குன்னா ஆத்மா வந்து இன்னும் டஸ் நாட் மேனிஃபெஸ்ட் அட் ஆல். அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான காரியம், சரியா? அவிகாரிய டஸ் நாட் சேஞ்ச்,
தஸ்மாத் ஏவம் விதித்வா, இப்படி தெரிஞ்சுட்டு ஏனம் ந அனுசோசித்தம் அர்கசி, இதை இப்படி தெரிஞ்சுட்டு யூ ஆர் நாட் யூ கேனாட் ஐ மீன் யூ ஷுட் நாட் கிரீஃபர்ன்னு சொல்ல, நீ இதை பற்றி கவலைப்படக்கூடாது. சேதனாதி யோக்யானி வஸ்தூனி எய்ஹி பிரமாணைஹி வெஜ்யந்தே, அதாவது சேதனம்னா கட் பண்ணுறதுக்கு விச் ஆர் எலிஜிபிள், அந்த வஸ்துக்கள்லாம் எந்தெந்த பிரமாணங்கள்லாம் நம்ம தெரியறதோ, ஒரு காய்கறி எடுக்கிறோம் அதை கட் பண்ணுன்னு சொன்னால் கண்ணால் பார்க்குறோம் கையால் தொட்டு எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பிரமாணங்கள்னால ஆத்மாவை அறிய முடியாது. அதான் அர்த்தம் அதுக்கு, அயம் ஆத்மா ந வியஜ்யதே, அப்படி எடுத்து பார்க்குற மாதிரி வஸ்து இல்லை அது, அதனால் அவ்யக்தஹ, அதனால் இது அன்மேனிஃபெஸ்டாக இருந்துருக்கு. அத சேத்யாதி விஜாத்தியா, அதனால் சேதனம் பண்ணுற வஸ்துக்களை காட்டிலும் இது விலட்சணமானது, இட் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தோஸ் விச் கேன் பி கட்னார்து. அச்சிந்தியா, அச்சிந்தியானா நினச்சி கூட பார்க்க முடியாது. சர்வ வஸ்து விஜாஜி விஜாத்தியத்வேன தத்தத் சுவாவ யுக்ததையா சிந்தையுத்தம் அப்படி நருகா, எல்லா வஸ்துக்களை காட்டிலும் விலட்சணமாக இருக்கிறதுனால இதை காட்டி இது மாதிரி தான் ஆத்மான்னு சொல்கிறதுக்கே ஒன்றும் கிடையாது. இப்போ கவிதை இருக்குது குதிரை இருக்குன்னு வச்சுக்கோ, குதிரையை ஒருத்தன் பார்த்தவங்க கவிதையை பார்த்தது இல்லை, கவிதையை பார்த்தது இல்லையா, சரி ஓகே, அதாவது குதிரையை மனசில் வாங்கிக்கோ, அதை காட்டில் கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் இப்படி இருந்தால் அது கவிதைன்னு சொல்லலான்னா அப்போ அங்கே முடியுது. ஆனால் ஆத்மாவுக்கு அந்த மாதிரி கூட எந்த வசமே இல்லை, இதை காட்டி இதுதான் ஆத்மான்னு சொல்கிறதுக்கு மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா சர்வ வஸ்து விஜா எல்லாத்த காட்டிலும் வேறையாக இருக்குது, இது இதை காட்டில் இதை போல் சிம்லராக வஸ்துவே இல்லை. சர்வ வஸ்து விஜாத்தியத்துவேன தத்தத் சுபாவ யுக்தத்தையா சிந்தையுத்தும், அதை மாதிரி தான் இது, இதை மாதிரி தான் சொல்கிறதுக்கு எந்த விஷயமும் இல்லை. அப்படின்னு அருக அத்த ச அவிகாரிய விகார அனர்கக, அதனாலேயே இது சேஞ்ச் ஆகிறதுக்கு இட் டஸ் நாட் ஹேவ் த கேப்பபிலிட்டி டு சேஞ்ச், அது சேஞ்ச் ஆகாது. தஸ்மாத் உக்த லக்ஷணம் ஏனம் ஆத்மானம் விதித்வா தற்கிருத்தே நான் அனுசோசித்தும் அருகசி, அதனால் இப்போ சொல்லப்பட்ட லட்சணங்களுக்காக என்ன பண்ணக்கூடாது, நீ கவலைப்படக்கூடாது, யூ டோன்ட் ஹாவ் டு வரி அபவுட் தி ஆத்மா அப்படிங்கிறார். இப்போ இந்த இடத்துல ஒரு டீ டூர்னா அடுத்த மூணு ஸ்லோகத்தினால அர்ஜுனோட கொஞ்சம் போர் அடிச்சிடுது, ஆத்மா நித்தியம் ஆத்மா சரிதான் சொல்லிட்டு இருக்காரா, சரி அவன் சொன்னால் அவனுக்கு பார்த்தா ஐஸில் தெரிகிறது, இப்போ எப்படி இவங்கெல்லாம் பார்த்தா அவன் தெரிகிறதோ, சரி ஏதோ சொல்கிறாரு கன்வின்சிங்காக இல்லைன்னு சொல்கிறதோ, அதுமாதிரி அர்ஜுனனை பார்த்தார், சரிப்பா நீ நினைக்கிற மாதிரியே தேகம்தான் ஆத்மான்னு வச்சுக்கோ, நீ நினைக்கிற மாதிரி தேகம்தான் ஆத்மான்னு வச்சுக்கோ அப்படின்னு மூணு ஸ்லோகத்தில் இது வந்து உபதேசம் கிடையாது, கொஞ்சம் நொடி அவன் உற்சாகப்படுத்துறதுக்காக ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதனால் நீ நினைக்கிற மாதிரியே இந்த தேகம்தான் ஆத்மான்னு வச்சுக்கோ அப்போயும் நீ கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறது. ஆகும்போது கவலைப்படாத, எனக்கு புரிஞ்சுட்டியோ புரிஞ்சுக்கல வேறு விஷயம், நீ கவலைப்படக்கூடாது. இப்போ அதான் சொல்கிறார் இப்போ, அத்தச்சை இனம் நித்திய ஜாத்தம் நித்யம் வா மன்யசே அமிர்தம் ததாபி த்வம் மகாபாகோ நைனம் சோசிதம் அருஹசி, அப்பையும் கவலைப்படாதான் சரி. அத்தச்ச ஏனம் நித்திய ஜாத்தம் நித்தியம் வா மன்யசே மிருதம், சரி இப்படி இருக்கக்கூடியது நீ இல்லையா, நித்தியமாக பிறந்து நித்தியமாக இறக்கணும்னே வச்சுக்கோ, இப்படி தேகம் மாதிரி ஆத்மாவுக்கு வந்து பிறப்பிறப்பெலாம் கிடையாதுன்னு இல்லை, பிறப்பிறப்பு கிடையாதுன்னு இல்லாமல் எப்பயும் பிறப்போ எப்பயும் இறந்துட்டே இருக்கும் கூட வச்சுக்கோ, ததாபித்தம் மகாபாகோ அப்படி இருந்தால் கூட நீ அதை பற்றி கவலைப்படக்கூடாதுங்கிற, அதாவது தேகம் மாதிரியே ஆத்மாவும் தேகத்தோடையே போய் இன்னொரு தேகத்தோடையே வரப்போகிறது, புரியுது, அவன் கண்டினியூட்டே கிடையாது. இப்போ இருக்க அந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கம் பேசுன மாதிரி ஆத்மாவானது தனியாக கிடையாது, தேகம் போச்சுன்னா ஆத்மாவும் போச்சு, திருப்பி ஏதோ காரணத்தினால தேகத்தோட ஆத்மா திருப்பி புதுசாக உண்டாக போகணும்னு நினச்சா கூட நீ கவலைப்படக்கூடாதுன்ற ஏன் காரணத்தை சொல்கிற, அத நித்தியஜாத்தம் நித்தியமிருதம் தேகமேவ ஏனம் ஆத்மானம் மனுஷே, இந்த சரீரம் இருக்கு எப்பயும் பிறந்துட்டு எப்பயும் இறந்துட்டே இருக்கு, இதே நீ ஆத்மா நினச்சா கூட மனுஷே ந தேக அதிரிக்தம் உக்த லட்சணம் ததாபி, இந்த தேகத்தை காட்டிலும் அதிரிக்தமாக கிடையாதுன்னு நினச்சா கூட ஏவம் அதிமாத்திரம் சோச்சித்தும் அருகசி, அப்போ கூட நீ சோகப்படுறது ரொம்ப கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது அப்படிங்கிறது, ஏன்னா எப்படி தானே போகிறதெல்லாம் வந்து தான் இருக்குது இல்லையா, என்ன பண்ணுறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வர வேண்டியிருக்கு, அதனால் ரொம்ப சீரியஸாக சொல்லாமல் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் வார்த்தைகள் போட வேண்டியிருக்கு. அதனால் நீ இது வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா எப்பயும் இது போயிட்டு வந்து தான் இருக்க போகிறது. அதை அடுத்த ஸ்லோகம் சொல்ல போகிறார் ஜாத்தசகி துருவ மிருத்திகுன்னு, முன்னாடி இப்போ சொல்கிறார் ஏவம் அதிமாத்திரம் சோச்சித்தும் அருகசி, இப்படி இந்த கவலைப்படுறதுக்கு வேண்டாம், யூ டோன்ட் டிசர்வ். பரிணாமஸ்வபாவஸ்ய தேகசிய உற்பத்தி விநாசயோகோ அவர்ஜனீயத்வா, எப்படி இந்த தேகமானது பரிணாமத்தை அடைஞ்சுட்டே இருக்கோ அதனாலேயே அதுக்கு என்னாச்சு, அதுக்கு சோகமானது தவிர்க்க முடியாது.
பிறந்தவா யாரும் அப்படி இருந்ததில்லை. எல்லாரும் பிறக்கச்சே குழந்தையாக பிறக்கிற இன்ஃபான்சி தான்றா, யூத் வருது, ஓல்டேஜ் வந்து, டெத்து வருது. அதனால் அது அனிவாரிய, அது அவர்ஜனியம், அது தடுக்க முடியாததாக இருந்துட்டு இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாங்கிறார். உடைய சொல்கிறார், ஜாத்தஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹு த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபரிஹார்யேர்த்தேன த்வம் சோசிதம் அர்ஹசி. ஜாத்தஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹு, புறக்கச்சவே பிரம்மாங்க எழுதி அனுப்பிச்சுட்டார், இதான் எக்ஸ்பைரி டேட் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த வஸ்து வாங்கினாலும் எக்ஸ்பைரி டேட்லாம் வருது இல்லை இல்லையா, 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் வருது. அது மாதிரி ஜாத்தஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹு, பிறந்ததுக்கெல்லாம் என்னது த்ருவா, ஃபிக்ஸட், இது மிருத்யுஹு. அதே மாதிரி த்ருவம் ஜென்ம மிருதஸ்ய, ஒன்று இறந்தாலும் அதுக்கு உடனே திருப்பி பிறக்க தான் போகிறது. அது என்ன தாத்பரியம் கேட்டால், நத்திங் கேன் கம் அவுட் ஃப்ரம் நத்திங்னஸ் அண்ட் நத்திங் கேன் ஸ்லிப் இன்டு நத்திங்னஸ். எந்த ஒரு வஸ்துவும் ஒன்றுமே இல்லாமல் தோண முடியாது, அப்படி தோன்றின வஸ்து ஒன்றுமே இல்லாமல் போகவும் முடியாது, ஏதோ ஒன்றா மாறி தான் ஆகணும். அப்போ அந்த மாற்றம் தான் பிறப்புன்னு சொல்கிறதுக்காக சொல்ல போகிறார். தஸ்மாத் அபரிஹாரியேர்த்தே நத்தம் சோச்சித்து மருகசி. அதனால் என்ன தாத்பரியம் கேட்டால், நீ இவாளை கொள்ளாடி கூட இவ்வளோ செத்து தான் போகிறா, சரீரமானது போக தான் போகிறது, என்னமோ நீ அடிக்கிறேன்றதுக்காக இவ்வளோ 1000 வருஷம் இருக்கப்பட அர்த்தம் இல்லை, எப்படி தான் இந்த கவுண்ட் மீட் தெரியன். சரியா, உற்பன்னஸ்து வினாசா த்ருபா, உண்டானதுக்கு, சரி இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும், பண்ணுனா நம்ம டைம் மீறுவோன்னு நினைக்கிறேன். இதை இந்த கமெண்ட்ரியை வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். 20 கமெண்ட்ரியை, இவ்வளோ பெரிய கமெண்ட்ரி இருக்குது, அதை சொல்லிட்டு 28 சொல்லிவிட்டு அதுக்கு மேலே திருப்பியும் 29 தன்னோட டீச்சிங் கண்டினியூ பண்ண போகிறார். அதாவது இந்த 26, 27, 28 வந்து ஆக்சுவல் உபதேசம் கிடையாது, ஒரு டெம்பரரியாக சரி நீ நினைக்கிறாமல் நினச்சா கூட கிடையாதுன்னு ஒரு ஆர்கியூமெண்ட்ஸுக்காக சொல்கிறார். 29 கண்டினியூ பண்ண போகிறார். இது இவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால நம்ம அடுத்த கிளாஸில் இதை கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குஷாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த